ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 9வது சாப்டர் பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மியூட்லேயே சொல்லுங்க. யாரும் அன்மியூட் பண்ணவே வேண்டாம். வீட்டுல உள்ள சத்தம்லாம் வரும். அதனால மியூட்லேயே நீங்க வீட்டுல ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பிரணதி विना प्रणति नाटक। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन्ति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। நம்ம பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அட்டெண்டன்ஸ். ஓகே, எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போடுறவங்க எல்லாம் போட்டு விடலாம். ஓகே, ஹெசிடேட் பண்ணுங்க. இப்போ அட்டெண்டன்ஸ் போட்டு விடணும். ஓகே, பகவத்கீதை இன்னைக்கு என்னது? அத்தியாயம் 9, சாப்டர் 9. அதோட என்ன டைட்டில்? ராஜவித்யா ராஜபுத்திய யோகம். மிக ரகசியமான அறிவு. நிறைய நாலேஜ் இருக்கு இல்லையா? உலகத்துல என்னெல்லாமோ அறிவு இருக்கு. என்னது? அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, சயின்ஸ், ஜியோகிரபி எல்லாம் இருக்கே. அதுல ஆனா இது என்னது? டாப் மோஸ்ட் ராஜ குஹ்யம். அதுவும் குஹ்யம்னா என்னது? சீக்ரெட்டான ஒரு நாலேஜ். அதுதான் பகவத்கீதா. அதை பத்தி இன்னைக்கு படிக்கலாம். இதுதான் ராஜவித்யா ராஜகுஹ்யம். ரொம்ப டாப் மோஸ்ட் சீக்ரெட் அண்ட் டாப் மோஸ்ட் நாலேஜ். இதுதான் பகவத்கீதா. அதை பத்தி கொஞ்சம் நாலேஜ் படிக்கணும். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா. கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இப்ப இதெல்லாம் பார்ப்போம்.
என்னெல்லாம் நேற்றுக்கு 8ஓட பரிசீலனை பார்ப்போம். அர்ஜுனனின் 8 கேள்விகள் கேட்டார். என்னெல்லாம்? கிம் அத்தியாத்மம், கிம் பிரம்மம், கிம் எல்லாம் கிம் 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 8 கொஸ்டினுக்கு அவர் பதில் அளித்தார். கிருஷ்ணர் பதில் அளித்தார். கிம் தத் பிரம்மம், அதுல இருந்து ஆரம்பிச்சு. அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணர் நினைவில் எப்படி வைத்துக் கொள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அதை எப்படி வைத்துக் கொள்ளலாம்? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, எல்லா காலத்திலையும் எல்லா டைம்லயும் எல்லா நேரத்திலையும் பகவானை வந்து தஸ்மாத் உங்களை நினைத்து நம்ம வந்து நினைத்துட்டே இருந்தோம்னாக்கா, பகவானை நினைத்துட்டே இருந்தோம்னாக்கா இறக்குற தருவாயிலும் கண்டிப்பா பகவானுக்கு நினைவு வரும். யோகமிஸ்ர பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்னு. யோகமிஸ்ர பக்தினாக்கா ஃபுல்லா பகவானை நினைத்து, இது கர்ம மிஸ்ரா, ஞான மிஸ்ரா, யோக மிஸ்ரா அப்படின்னு. கர்ம மிஸ்ரான கர்மம் பண்ணிட்டே பகவானை நினைத்து கர்மா பண்றது. அப்புறம் நாலேஜ், இப்ப பகவத்கீதா படிக்கிறோம், பகவானை நினைத்துட்டு பண்ணணும். ஏதோ நாலேஜ் வரணும், எக்ஸாம் எழுதலாம், டெஸ்ட் எழுதலாம், இது குவிஸ் எழுதலாம், அந்த மாதிரி இல்லை. ஒரு பக்தியோடு நம்ம இது வந்து கற்பணும். அப்புறம் இது வந்து யோக மிஸ்ரா அப்படின்னா என்னது? எல்லாமே நம்ம செய்யறது எல்லா வேலைகளுமே பகவானை நினைத்து சொல்வது. அந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ணாவை நினைவில் வைத்துக் கொள்வது ஈஸி ஆயிடும். ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம, அது வந்து ஒரு ஸ்லோகம்ல அது வரும். தூய பக்தி அப்படின்னா என்னது? அந்த ஏக அக்ஷரம், இது ஓம்ங்கிற எழுத்துலயே பகவான் இருக்கார் இல்லையா? அப்ப அந்த எந்த சொல்லு நம்ம வந்து ஸ்டார்டிங்லயே ஒரு எழுத்து, அந்த ஒரு பூஜை பண்றோம், யஜ்ஞம் பண்றோம், ஓம்னு சொல்லும்போது அது பகவானுக்கு தான் அது போய் சேர்றது. பகவான் யாரு? கிருஷ்ணனுக்கு தான் போய் சேர்றது. அப்ப அவர் தான் அனுபவிப்பாளர். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துது. எப்படி அது பண்ணலாம்? அதான் பியோர் பக்தியால தான் பகவான் வந்து நினைவு பண்ணலாம். அப்பதான் இந்த உலகம், என்ன உலகம் இது? துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் பெர்மனன்ட் கிடையாது, இது அழிஞ்சு போகும். பகவான் இவனோட இவர் யாரு? பிரம்மாவோட இரவு வந்தா அழியும், திரும்பி பகல் வரும்போது எல்லாம் திரும்பி வரும், திரும்பி அவரோட இரவு வரும்போது எல்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி. சோ இது வந்து துக்கம் நிறைந்த உலகம் இது. இதுல இருந்து நம்ம விடுபட்டு சாஸ்வதமா இது எந்த உலகம் இருக்கு? கிருஷ்ணரோட உலகம், அங்க நமக்கு போனோம். இது வந்து அசாஸ்வதம், டெம்பரரி. அது வந்து சாஸ்வதம். சாஸ்வதம்னா பெர்மனன்ட். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். இது வந்து இப்ப நம்ம இருக்கிற உலகம் வந்து பொருள் உலகம். எல்லாம் பொருள் மேல ஆசை, பொருள்லாம் என்ன கிரியேட்டும் அண்ட் அனிலேட்டும் ஆயிடும். எல்லாம் உற்பத்தி ஆயிருக்கு. பகவான் நினைக்கும் போது அந்த பிரம்மாவோட 100 வயசு ஆகும்போது எல்லாமே அழிஞ்சு போயிடும். இது அவரோட இரவு பகல் வரும்போது எல்லாம் என்னது அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல திரும்பி எல்லாம் அவரோட டே ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாம் அப்படி மேனிஃபெஸ்ட் ஆகி திரும்பி எல்லாம் வந்துடும். பரஸ்தஸ்மாத்து பாவோ அந்யோ. அப்புறம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பியோர் பக்தியில பகவானை எப்படி வந்து பெறலாம் அப்படின்னு. அத்தியதி தம் சர்வம் இதம், அந்த ஒரு வேர்ட்ஸ் அதுல வந்து. இது நேத்தோட டீட்டெயில் அவங்க பார்க்க வேண்டாம். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்? 9வது அத்தியாயத்தின் சுருக்கம். பகவத் ஐஸ்வர்ய ஜானா ராஜவித்யா ராஜகுஹ்யம். இந்த வித்யான்னா நாலேஜ். இது என்ன மாதிரி நாலேஜ்? இது ராஜவித்யா, ரொம்ப பெரிய டாப் மோஸ்ட் வித்யா. அண்ட் ராஜகுஹ்யம், ரொம்ப சீக்கிரட்டான இது நாலேஜ். இன்னும் அவ்வளவு ஈஸி நமக்கு வந்து புரிய வராது. என்னவோ புரியறா போல இருக்கும், எங்கேயோ போயிடும். இல்லையே, ஒரு மாதிரி புரியலையே அப்படி தோணும். திரும்பி எங்கேயோ புரியறா போல இருக்கும், எல்லாருக்குமே இருக்கு. நீங்க 18 days ஃபர்ஸ்ட் டைம் வரவாளுக்கு மாத்திரம் இல்ல, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. நான் 2 வருஷமா படிக்கிறேன், எனக்கும் அப்படிதான் இருக்கு. அதனால இட் இஸ் நாட், இதனால நமக்கு ரொம்ப ஹார்டா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஆனா படிக்க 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 வரும். நான் 18 days படிக்கும் போது எவ்வளவு இருந்தோ அதை விட கொஞ்சம் ஒரு % வேணா இன்க்ரீஸ் ஆயிருக்கும் நாலேஜ், அவ்வளவுதான். அதனால எல்லாருமே ட்ரை பண்ணிக்கலாம். சில பேருக்கு நன்னாவே வருமா இருக்கும். ஒருத்தரோட கெப்பாசிட்டி, அந்த இன்டெலிஜென்ஸ் பகவான் தான் கொடுத்திருப்பாரு இல்லையா? அதெல்லாம் அவர்கிட்ட தான் சரணடையணும். இதெல்லாம் நல்லா வரணுமே எனக்கு, இதெல்லாம் படிச்சு முன்னுக்கு வந்து இங்கேருந்து விடுபட்டு போனோம் அப்படின்னு. சோ பகவானோட ஐஸ்வர்ய ஞானம் அது வந்து எப்படி கிடைக்கும், எப்படி நமக்கு கிடைக்கும்னு 9.1 இருந்து 9.10 வரைக்கும் சொல்லியிருக்கு. கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னெல்லாம் வழி? 11 இருந்து 25 வரைக்கும் கொடுத்திருக்கு. சத்தத்தம் கீர்த்தயந்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்லோகால வந்திருக்கு இந்த மாதிரி. எப்பொழுதும் பகவானை பத்தி எப்பவும் கீர்த்தனை பாடுறது என்ன? பகவானை பத்தி நினைத்துங்க பகவானோட நாமஸ்மரணம் சொல்லிட்டே இருக்கும் போதுதான் பகவான் அடையறதுக்குள்ள வழி இருக்கு. அப்புறம் நிறைய மெனி அதர் பார்க்கலாம்ல. பிரத்யேக பக்தியின் இனிமை, இந்த பகவான் வந்து கேட்கறதுக்கு நல்ல இனிமை. அப்புறம் இந்த நல்ல பியோர் நாலேஜ் இதை பெறறதுக்கு ரொம்ப நமக்கு இனிமையா இருக்கு கேட்கறதுக்கு அப்படின்னு. அது 26 இருந்து 36 வரைக்கும். மன்மனா பவம் மத்பக்தம், மனசார நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணும்போது இது நமக்கு வந்து நெக்டர் மாதிரி இருக்குமா. நெக்டர்னா என்னது? ஸ்வீட் ஹனி மாதிரி. ஓகே, எல்லாரும் ஒருத்தர ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சுடுங்கோ, அப்ப எனக்கு ஈஸியா இருக்கும் ஃபாலோ பண்றது. எஸ் சாந்தி மாதாஜி, ஃபர்ஸ்ட் உங்களோட ஹேண்ட் ரைஸ் ஆயிட்டு நீங்க பண்ணி. कृष्ण माताजी. श्री भगवान उवाच इदं तु दे कुह्यतमं प्रवक्ष्यां येन श्रूयते
ஞானம் விஞ்ஞான சகிதம் யத் ஞாத்வா மோக்ஷயலே அசுபாத். ஹரே கிருஷ்ணா. மோக்ஷசே அசுபாத். எஸ், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன சொல்றார்? எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். நீ எப்பவுமே போட்டி போடல. நான் ஒரு சமகாலத்தவர். நான் எனது ஏஜ் குரூப் தான், சேம் ஏஜ் குரூப். ஆனா நீ என்னைக்குமே என்ன வந்து பொறாமையா அந்த மாதிரி எண்ணி பார்த்ததே கிடையாது. யூ ஆல்வேஸ் ரெஸ்பெக்டட் மீ. நீ வந்து எனக்கு எப்பவுமே மதிப்பு கொடுத்துருக்காய். நான் கடவுளுங்கிற உணர்வும் இருக்கு, உனக்கு அது தெரிஞ்சது. நீ எனக்கு மதிப்பெல்லாம் கொடுத்துருக்க. நீ என்னை பத்தி பொறாமையெல்லாம் கொண்டது கிடையாது. என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். பேசிக் என்னது அண்டர்லைன் ஃபேக்டர், நீ என்கிட்ட வந்து பொறாமை காட்டலை. பொறாமைன்னா என்னது? அவன் என்ன இவனு என்ன மாதிரி தானே இருக்கான், இவனுக்கு இவன் மாத்திரம் என்ன இவன் சொல்றேன் நான் கேட்கணுமா? இவனு பகவான் தானா? அந்த மாதிரி சந்தேகம்லாம் கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே அகம் சரணம் பண்ணியாச்சு. அவர் அகம் சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் பிரபன்னம், அந்த இது கற்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகம்ல வருது. அதுலயே சொல்லியாச்சு, நான் வந்து உன்னோடு சரண் அடைகிறேன், நீங்க சொல்லுங்க எப்படி நீ சொல்றியோ அந்த மாதிரி நான் கேட்கிறேன், அந்த மாதிரி சொல்லியாச்சு. சோ ஹி இஸ் டோட்டலி கன்வின்ஸ்ட் பகவான் தான் இவர் அப்படின்னு. அதனால அவர் அவ்வளவு நல்ல டிவோட்டியா இருக்கார், நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கார், எல்லாம் நல்லதான். அதனால உனக்கு வந்து நான் வந்து இந்த ரகசியமான அறிவை உனக்கு வழங்குகிறேன். அடுத்தது தீபா மதாஜ் படிங்க. நான் படிக்கிறேன். தீபா ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாஸ்வஸ்கமம் தர்மியம் சுகம் கர்த்தும் அவ்யயம். பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் எல்லாம் பிட்டு படிச்சா கரெக்டா வரும். பிரத்யக்ஷாவகமம் தர்மியம், பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். படிக்க வந்துடும். இன்னைக்கு என்னது 9th டே தான், அதுக்குள்ள இவ்வளவு ஆல்மோஸ்ட் ஹாஃப் வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இது முடிஞ்சாச்சுன்னா பாதி வழி தாண்டிட்டோம் 18 நாளோட. அதுலயே இவ்வளவு நன்னா படிக்கிறேன்னா 18 டேல இன்னும் நன்னா வரும். அதனாலதான் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணும். ஆனா யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலையோ அவளையும் நான் கூப்பிடுவேன். ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ண வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் உங்களோட பேர்லாம் வச்சுக்கோங்க. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு? ராஜவித்யா, ராஜகுஹ்யம். குஹ்யம்னா சீக்ரெட், அவ்வளவு பெரிய டாப் மோஸ்ட். இந்த அறிவு கல்வியின் அரசனம், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். பவித்ரம், பவித்ரம்னா ரொம்ப தூய்மையானது. ராஜகுஹ்யம்னா ரொம்ப சீக்ரெட்டா என்னது ரகசியத்திலும் பெரிய ரகசியம், ராஜ ரகசியம். அப்புறம் அறிவு எப்படி? ராஜ வித்யா, ராஜ கல்வி, அந்த மாதிரி மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது எப்படி? இந்த தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் பிராக்டிக்கலா இதெல்லாம் காட்டி கொடுக்கிறார். அர்ஜுனன் இருக்கார், அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கிறார். அதனால இனி சண்டை போடு திஷ்டா கவுண்டையே எல்லாம் சொல்றார். அப்ப என்னது? பிராக்டிக்கலா அவர் சொல்லும் போது இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்லோகம் நம்ம லைஃப்லயும் எடுத்துக்கணும். லைஃப் மேனுவல். திரும்பி நான் சொல்றேன், லைஃப் மேனுவல். நம்ம இங்க எப்படி வாழணும்னு சொல்லிட்டு இந்த ஏஜ்ல தான் படிக்கலாம், சின்ன ஏஜ்லயே தாராளமா படிக்கலாம். ஆனா அவளுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. கிட்ஸ் எல்லாம் படிக்கும் போது அவளுக்கு டென்ஷன் உங்களுக்கு இதெல்லாம் அப்படின்னா புரியாது. அவளுக்கு என்ன டென்ஷன்? சாப்பாடு கிடைச்சா தேர் ஆல் ஹாப்பி. நம்ம ஒரு மிடில் ஏஜ் வந்தாச்சுன்னா, காலேஜ் எல்லாம் போக ஆரம்பிச்சாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஷர் வரும். அப்புறம் குடும்பம்னு எல்லாம் வந்தா நல்ல ப்ரெஷர். அப்ப நம்ம எப்படி வாழணும், அதுக்குதான் பகவத்கீதா. வாழ்ந்து முடிச்சு பேரம்பேத்தெல்லாம் எடுத்து எல்லாம் செட்டில் பண்ணி என்ன ஆன அப்புறம் நான் படிக்கிறேன்னு வந்தா என்ன ஆகும்? கண்ணு கிடையாது, காது கேட்காது, ஒண்ணும் உட்காரவே முடியாது, முதுகெலும்பு இருக்காது. அப்ப நம்ம வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் படிக்கலாம். இப்ப இருக்கு, கொஞ்சம் நேரம் இருக்கு, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, பரவாயில்ல, 1 hour we can allot அப்படின்னு நினைச்சுன்னு இது படிச்சுதான். ஏன்னா இது வந்து அனுபவம் நிறைந்த அந்த மாதிரி நேரடியாகவே என்னெல்லாம் நடக்கும் சொல்லிட்டு அனுபவமா நம்ம பார்க்கலாம். இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும். படிச்சா ரொம்ப ஆகும், ரொம்ப பேரின்பமும் கிடைக்கும். எஸ் லட்சுமி மாதா, ஒரு நிமிஷம் இருக்கோ, ஒரே ஒரு நிமிஷம். பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல், இது குழந்தையோட இதுல இருந்தா போட்டிருக்கேன், கொஞ்சம் நமக்கு இன்னும் நல்லா புரியுமே சொல்லிட்டு. அவள் ஸ்கூல் படிக்கிறா இல்லையா, அதனால அவள் போடும். பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல் அதே வகுப்பின் சுழற்சியில் நிலைத்திருக்க நேரிடும். அப்ப அவெல்லாம் படிக்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவ எப்படி படிக்கலனாக்கா திரும்பி அதே இது ஸ்டாண்டர்ட் படிக்க வேண்டியிருக்கும். தூத்து தானே அது, எல்லாம் படிச்சு முன்னாடி தானே போகணும். அதே போல நாம் பக்தியில் தீவிரம் காட்டவில்லை என்றால் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் நாம் இருப்போம். அது வந்து கம்பேர் பண்ணியிருக்கான். அப்ப நம்ம பக்தி பண்ணதான் வேணும். பக்தி இல்லைன்னா திரும்பி இங்க பிறந்து வந்துட்டு இருப்போம்.
யாரு பக்தி பண்ணி முன்னேறி போயிட்டே இருக்காங்களோ அவங்க போயிட்டே இருப்பான். நம்ம யாரு கூடயும் வந்த வரலை, யாரு கூடயும் போறது கிடையாது. எல்லாம் நம்ம அக்கௌண்ட் தனி, நம்ம என்னது நம்ம வழி தனி வழி. நம்ம வந்திருக்கோம், நம்மளோட அக்கௌண்ட் தனி அக்கௌண்ட், அதை வச்சோம்னா நம்ம போறோம். வேற நம்ம பந்தம் பாசம்ல ஒன்லி இந்த பாடி ரிலேட்டட் தான். இல்லாட்டா நம்ம சோல் எங்கேருந்தோ வந்திருக்கு, வேற சோல், எல்லாம் 4-5 சோல் ஒரு குடும்பத்தை அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும். ஆனா நம்ம பந்தம் எதுல காட்டுறோம், இந்த பாடிலி கான்செப்ட்ல தான் நம்ம வந்து ஒரு அப்பா அம்மா தம்பி தங்கை நல்லா வச்சிருக்கோம். பட் வி ஆர் ஆல் செப்பரேட். அதனால பக்தி எல்லாரும் அவாவா இண்டிவிஜுவலா பண்ணலாம். இல்ல அவங்க கூட இருந்தாதான் பண்ணுவேன், எல்லாரும் சேர்ந்தாதான் பண்ணுவேன்னாக்கா ஆக போற காரியம் இல்ல. நமக்கு முடியறதா பண்ணவர் எடுத்துட்டு இதெல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியது. நம்மளை பார்த்து யாராவது பண்ணினா ரொம்ப நல்லது, பண்ணலைன்னா நம்ம இந்த ஏஜ்ல இது பண்ணுவானேன்னு கேட்கறவா நிறைய பேர் இருக்கா. ஆனா அதெல்லாம் நினைக்க கூடாது, நம்ம மட்டும் பண்ணிட்டே போறோம். அவா நம்மளை பார்த்து திருந்திக்கணும். அப்ப இந்த மாதிரி பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி வந்துட்டே இருக்கும். திஸ் இஸ் வாட் வி ஹேவ் டு பிலீவ். இருக்கு, அது கண்டிப்பா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. என்ன நினைவுதான், எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணு 8 வயசு 10 வயசு என்ன சொல்றான், நெக்டர் ஆஃப் டிவோஷன் இவ்வளவு கஷ்டம், நாங்க இப்பதான் அதை படிச்சுட்டு இருக்கோம். அதுல வந்து போன கிளாஸ் என்ன சொன்னீங்கன்னா விட்டு விட்டு சொல்றா, நாங்க திங்க் பண்ண வேண்டியிருக்கு போன கிளாஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க. அவ அழகா அது சொல்றா. அவளுக்கு டவுட் எல்லாம் வருது, எங்களுக்கு டவுட்டே வர மாட்டேங்குது. என்ன புரிஞ்சா தானே, எவ்வளவு நல்லா உள்ள போகவே மாட்டேங்குது, மேலோட்டமா சுத்துறது போயிடுறது. அவ அவ்வளவு கிராஸ் பண்ணிக்கிறா. 10 இயர்ஸ் தான் ஆறுது. அவ இப்பவே இவ்வளவு எப்படி படிக்கிறான்னு. முன்னாடி நல்ல நாமம்லாம் அட்டுன்னு வர சின்ன குழந்தை, 10 வயசு குழந்தை. நமக்கு இஸ்கான் மங்களூர்ல தான் படிக்கிறா. அவ பேரு மறந்து போயிடுச்சு, அவளோடதான் நினைவு வந்து எனக்கு. அப்ப அந்த சுஹ்ரத் போன ஜென்மத்து அந்த இது என்னவோ இருக்கு இல்லையா, அந்த குழந்தை சின்னதுல இருந்தே இந்த 10 வயசுல நெக்டர் ஆஃப் டிவோஷன் இஸ் லைக் PhD லெவல் படிப்பது. இந்த இப்ப நார்மல் பகவத்கீதா வந்து நார்மல் ஒரு பிகாம் BA BSc மாதிரி. அப்புறம் ஹையர் லெவல் வந்து கொஞ்சம் MA டபுள் கிராஜுவேட். இந்த இது பாகவதம் எல்லாம் அது படிக்கும் போதே ரொம்ப கஷ்டம். அதே எங்களுக்கு இப்பவே டென்ஷனா இருக்கு. பக்தி சாஸ்திரிக்கு அப்புறம் அது வர வறுமை எப்படி எல்லாம் தான் படிக்க போறோம்னு. இது சைத்தன்ய சரித்தம்ன்றது அதை விட வால்யூமினஸ், ரொம்ப கேரக்டர்ஸ், நிறைய இருக்கு. என்னென்னமோ அந்த பொண்ணு அதோ கரைச்சு குடிச்சு அதை ஆன்சர் பண்றது, ஸ்லோகம் அது போல சொல்றது, எக்ஸ்பிளைன் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுன்னா எக்ஸ்பிளைன் பண்றது. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு நம்பணும். சில இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும். ஒரு குழந்தைல பார்த்தோன்னா ஓ இதெல்லாம் கரெக்ட் தான், இதுல எழுதிருக்கிறதெல்லாம் கரெக்ட்னு புரிஞ்சு வரும். எஸ், லட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்தனதான புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்திதந்தே மித்ரு சம்சார வர்த்தமணி. நிதானமா படிச்சோம்னா ஒரு அக்ஷரம் படிச்சவனா கூட வந்துடும். டென்ஷன்ல படிச்சா வராது. நல்லா நிதானமா படிங்க, அவசரமே இல்லை. ஓகே, எதிரிகளை வெல்வோனே. இதுல என்னது, அஸ்ரத்தான புருஷா. எதிரிகளை வெல்வோனே அர்ஜுனனுக்கு சொல்றாரு. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. அது இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்லோகத்தை சொல்லியாச்சு, திரும்பி திரும்பி சொல்றாரு. யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவருக்கு கிடைக்காது. அப்ப ஒருத்தருக்கும் அனுபவம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒருத்தருக்கு நல்ல அனுபவங்கள் வரும், இந்த நாமஜபம் பண்ண நல்ல அனுபவம் வரும். இந்த பக்தி தொண்டில் இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது நல்ல அனுபவம் வரும். அவ அந்த இதுல பண்ணுவா. சில பேருக்கு ஒன்றும் மேபி அவ கோரிலேட் பண்றது இல்லையா இருக்கும், நல்லது வரும். ஆனா அவ வந்து கோரிலேட் பண்ண தெரியாது. ஆனா கொஞ்ச நாள் ஆனப்பறம் தெரியும். 1 வருஷம் ஆயாச்சு, 1.5 வருஷம் ஆயிடுச்சா, நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், ரொம்ப கோவமா எல்லாம் இருந்தோமே, இப்ப அப்படி இல்லையா, ஒரு சாந்தம் ஆயிட்டமோ, ஏன்னா ஒரு சேஞ்ச் நமக்கிட்டே வந்திருக்கோம். இல்ல நம்ம வீட்லயே எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்திருக்கோம், இல்ல நம்ம சொசைட்டியே மாறி போயிடுத்தோம். இந்த மாதிரி இது எல்லாம் தோணணும். நல்லதுன்னா பணம் வந்தாதான் நல்லதுன்னு கிடையாது. நம்ம சுபாவமே மாறி போச்சுன்னா நம்ம அப்படியெல்லாம் இருந்திருக்கோம், ரொம்ப ஆவேசமா எல்லாம் இருந்தோமே, இப்ப நமக்கு எவ்வளவு சாந்தம் வந்துருக்கு, அந்த மாதிரி எல்லாம் தோணும். ஒருத்தருக்கு ஒரு அனுபவம், அது சொல்றேன்னா. சோ இது என்ன சொல்றாரு, இந்த பக்தி தொண்டில் யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவர் வந்து பகவானை அடைய முடியாது. நம்ம எல்லாம் பாதையில போயிட்டு இருக்கோம், அது நானே அஷூரன்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாம் இந்த பாதையில போயிட்டு இருக்கோம், பகவான் ஒரு நாளைக்கு அடைஞ்சுடுவோம். இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் இன்னொரு 10 ஜென்மத்துல போய் விடுவோம்னு. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். இதெல்லாம் பகவத்கீதால கொடுத்திருக்கு. அவள்லாம் யாரு நம்பிக்கை, பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம இருப்பாங்களோ அவளுக்கெல்லாம் திரும்பி இந்த உலகத்துல பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில வந்துட்டே இருப்பா. எஸ், சரவண ஜோதி மாதாஜி படிங்க. மயா ததம் இதம் சர்வம் ஜகத். மாதாஜி சர்வம் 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 இல்ல, ஷ கிடையாது, சர்வம். சாம்பார் சொல்லுவோமே, சாம்பார் சொல்லுவோம், சார் வருது இல்லையா வாயில, அதுதான் அந்த சர்வம். சர்வம். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா
மத்ஸ்தானி சர்வபூதானி ந சாகம் தேஷ் பவஸ்திதாக அவஸ்திதஹ தாக இல்ல தானே இருக்கு. பவஸ்திதக. மெதுவா நிதானிச்சா வந்துரும். எஸ், கரெக்டா படிச்சேன். அப்ப என்ன சொல்றேன் இதுல, நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். இப்ப நீ முன்னாடி நீ என்ன பாக்குற, ஒரு உருவம் பாக்குற இல்லையா, உன்னோட ஹைட்டு, உன்னோட வெயிட்டு, கை காலு கண்ணு மூக்கு பாக்குறேன். நான் இது இல்ல, என் பின்னாடி இன்னும் பெரிய அளவுல நான் பரவி இருக்கேன். விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். நாளைக்கு 10th chapter 11th chapterல ஃபுல்லா அவருக்கு நாளைக்கு ஓவராலா சொல்வார், வாயால சொல்வார். நாளான்னைக்கு பண்ணியே காட்டுவார், எங்கெல்லாம் எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவார். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அந்த கேலக்சியில பார்த்தா இதெல்லாம் இதுல பகவானோட கண்ணு மூக்கு எங்க தெரியாது, ஏன்னா அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல பகவானோட இதெல்லாம் தெரியாது. எல்லாம் சுழற்சி, எல்லாம் இந்த இது என்னது சன் இருக்கு, அது பக்கத்துல பிளானட்ஸ் இருக்கு, எல்லாம் அப்படி சுத்துறது எல்லாமே இவரோட இயக்கத்துல. அவர் நில்லுன்னா எல்லாம் நின்று போயிடும், எல்லாம் போச்சு அந்த மாதிரி. சோ எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். நான் எப்படி இருக்கேன், அதுல எல்லாத்தையும் நான் எல்லாமே என்னுடைய இதுலதான் கண்ட்ரோல் இருக்கு. ஆனா நான் வேறுபட்டு அவன் முன்னாடி ஒரு ஃபிகர்ல இப்படி இருக்கிறேன். நான் இருக்கவும் இருக்கேன் அதுல எல்லாம், ஆனா நான் இல்லாம இருக்கிற போல ஒரு தனிய உருவமாவும் இருக்கேன். இப்ப இதை எவ்வளவு பேருக்கு புரிஞ்சு வரும்? கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கு, சில பேருக்கு புரியாது. அது அப்படி அந்த மாதிரி தோணும். ப்ராப்ளம் இல்லை, திரும்பி படிக்க இது வந்துட்டே இருக்கும். நாளை 10th chapterலயும் வரும், 11th chapterலயும் வரும். படிச்சுட்டே இருக்க ஒரு மாதிரி புரியும், ஒருத்தருக்கு ஒரு மாதிரி புரிஞ்சு வரும். ஓகே, எஸ், ட்ரிக்கி இந்த மாதிரி எல்லாம் ட்ரிக்கி இது இருக்கும். எஸ், சரவண ஜோதி மாதாஜி ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. இப்ப நான் யார் ஹேண்ட் ரைஸ் பண்ணலையோ அவளை நோக்கி லோவர் ஹேண்ட்லையா. புஷ்பா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி இருக்கேளா? எஸ் எஸ் படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நச மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூத நச்ச பூதஸ்தோ மம ஆத்மா பூத பாவன. வெரி நைஸ். ஒன்லி இந்த நச சரி தெரியாது இல்லையா, மொபைல் அப்புறம் இந்த இது எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல ஹிந்தில ஏதாவது அந்த காகா அதெல்லாம் டிஃபரெண்ட் இருந்ததுன்னா தெரியும். எல்லாம் ஒண்ணா இருக்கு தமிழ்ல. மாதாஜி நீங்க உங்களுக்கு பூதானியா பூதானியா தெரியல. இல்ல அதான் சொல்றேன், புக் வச்சுக்கோங்க. இங்க இந்த தமிழ் கிளாஸ்ல நான் சான்ஸ்கிரிட்ல கொண்டு எல்லாரும் படிக்க வராது, அதனால இங்கிலீஷையும் எடுத்துட்டு ஒரு ஹிந்தி தமிழ் கொஞ்சம் இங்கிலீஷ் ஹிந்தி வச்சுக்கணும், இது வச்சுக்கணும். ஆமா, புக் வச்சுக்கோங்க. புக் வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட். இங்கிலீஷ் அப்புறம் இதையும் படிக்கிற பிரபுஜி படிங்க. யதா காஷஸ்தி தோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானி யுபதாரய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு, நச்சமத்சானி பூத்தானி, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். எல்லாம் எல்லாம் என்னாலதான் கிரியேட் ஆயிருக்கு. இருந்தாலும் நான் எப்படி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா முன்னாடி டிஃப்ரெண்டா இருக்கேன், அதெல்லாம் அப்படி தெரியறது இல்லையா? அந்த மாதிரி என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எல்லாம் அப்படி டிஃப்ரெண்டா உனக்கு தெரியறது. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார், எப்படி நான் இந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. நான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிருக்கிறது நான் தான். பட் ஐ எம் நாட் இன்வால்வ். அதாவது அந்த சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டி, அந்த 4 வர்க்கம் அவர் கிரியேட் பண்ணிருக்காரு இல்லையா, பிராமணா க்ஷத்ரியா சூத்ரா வைஷ்யா எல்லாம், அதுலயும் அவர் இல்ல. எல்லா இதுலயும் சொல்றாரு நான் கிரியேட் பண்ணுவேன், பட் நான் அதுல இன்வால்வ் ஆக மாட்டேன். ஐ எம் செப்பரேட் ஐடென்டிட்டி. அந்த மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். இட் இஸ் நான் குழந்தைகளுக்கு எப்படி சொல்லி கொடுப்பேன்னா, டிராயிங் வரைகிற போல. நீங்க ஒரு டிராயிங் வரைச்சிங்க, அப்ப அந்த டிராயிங் வரைச்சப்ப நீங்க அதுக்குள்ள போயிருக்கீங்களா? இல்ல. ஒரு குடிசை வரையலாம், ஒரு மரம், நதி அதெல்லாம் தொட்டு எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. பிடிக்கலையா, ரப் பண்ணிட்டு திரும்பி கிரியேட் பண்ணுவீங்க. யூ வில் கிரியேட் இட். அதுபோலதான் பகவான் அதெல்லாம் கிரியேட் பண்ணுங்க. இந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் பிடிக்கலன்னா ரப்பரை போட்டு அழிச்சிடுவாங்க. ஒரு மாதிரி அவளோட சின்ன புத்திக்கு எப்படி போறதோ அந்த மாதிரி அவ புரிஞ்சுப்பான். நம்மள அந்த சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப டிஃபிகல்ட்டா புரியலன்னாக்கா. அப்ப அவர் என்ன சொல்ற, நான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிருக்கேன், ஆனா அதுல எல்லாம் நான் கிடையாது. அது இப்படி தூரத்தை அப்படி பார்க்கலாம். நான் கிரியேட் பண்ணது என் முன்னாடி இப்படி தெரியும். அந்த மாதிரி
அப்புறம் என்னது, எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிடம் அமைந்துள்ளதை நீ அறிவாயா. எண்ணில் போயிடுத்துள்ள எண்ணில் அமைந்துள்ளதை நீ அறிவாய். எல்லாம் எங்கிட்டதான் இருக்கு, எல்லாம் என்ன ஒட்டின்றுதான் இருக்கு, எல்லாம் எங்குள்ள இருக்கு, ஆனா நான் அதுக்குள்ள இல்ல, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவார். ஏன் அப்படி இல்லைன்னாக்கா அவர் கோலோக விருந்தாவன் உட்கார்ந்துருக்கார். ஆனா அவர் எல்லா இடத்துலயும் இருக்கவும் இருக்கார், நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கார், வெளியிலயும் இருக்கார், கோலோக விருந்தாவனத்திலும் இருப்பார். ஆனா வேற வேற பேரு, வேற வேற உருவத்துல இருப்பார். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அவர் தான் படைத்திருக்கார், அதனால எல்லா இடத்துலயும் அவர் இருப்பார். இது வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம். இந்த இஸ்கான்ல நம்ம வந்து துவைதா பிலாசபி நம்ம ஃபாலோ பண்றோம். சங்கராச்சாரியர் ஃபாலோ பண்றது வந்து அத்வைதா பிலாசபி. எல்லாம் இதுதான் நம்ம பார்க்கறது எல்லாம் மித்யா, இது ஃபால்ஸ். நம்ம வந்து கான்சியஸோட என்ன நினைக்கிறோமோ அதுதான் ட்ரூ. அது வந்து அத்வைதா பிலாசபி டிஃப்ரெண்டா இருக்கும். அப்புறம் தான் வந்து இது மாதவாச்சாரியர்லாம் வந்து இல்லை துவைதா பிலாசபி தான் நல்லதுன்னு என்னது அடுத்து இது ஃபார்வர்ட்ல பண்ணின துவைதா பிலாசபி. அதுக்கப்புறம் நம்ம இதுவர் வந்தார் யாரு, ராமானுஜாச்சாரிய வந்து இல்லை விசிஷ்டா துவைதா. அப்ப இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப நுணுக்கமாலாம் படிக்க வேண்டாம், பக்தி பண்ணும் அவ்வளவுதான். கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணும். இது ஒரு சிம்பிள் மேட்டரை வச்சுட்டு நம்ம பாடு பண்ணிட்டே போகுது. அதுல விசிஷ்டா துவைத்தமா, துவைத்தமா, அத்வைத்தமா என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் நமக்கு இந்த ஸ்டேஜ்ல யாருக்கு தெரியுமோ அவ படிச்சுட்டு இருக்கோம், நோ ப்ராப்ளம். சோ இது வந்து நம்ம இதுல வந்து வி ஆர் ஃபாலோயிங் அச்சிந்தியா பேத அபேத. பேதனா என்னது, டிஃப்ரெண்டாவும் இருக்கு, எல்லாம் ஒரு கிரியேட் பண்ணலாம் வேற டிஃப்ரெண்டா காணும் செய்யறது அபேத. ஆனா அது அந்த கிரியேட் பண்ணினதுக்கும் பகவானுக்கும் வித்தியாசம் இல்லை. இப்ப அவரோட நாமமும் அவரும் ஒன்றுதான் அப்படி சொல்றோம் இல்லையா. பகவானோட நாமம் எடுத்தாலும் அதுலயே கிருஷ்ணா இருக்காரு. அப்ப நாமத்தை சொல்லிட்டே இருக்கும். வேற யாரோட நாமம் சொன்னாலும் அவருக்கு சேம் ஆகுமா, இல்லை. ஆனா கிருஷ்ணா வந்து கிருஷ்ணாவோட நாமத்திலையும் இருக்கார், கிருஷ்ணா ரூபத்திலையும் இருக்கார். அந்த மாதிரி நம்ம வந்து பேதமாவும் தெரியறது, அபேதமாவும் இருக்கு. அந்த ஒரு தத்துவம் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒரு ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது மாதாஜி. நான் கால் பண்றேன் இதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே வாசிக்கிறேன் மாதாஜி. இல்லையா இப்ப தான் வரல மாதாஜி, இது நெக்ஸ்ட் நான் ஸ்கிரீன் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு கால் அவுட் பண்றேன். ஓகே ஓகே. இப்ப இதுல வந்து 3 டிஃபரன்ஸ் இது காட்டியிருக்கா, க்ஷீரோதக சாய் விஷ்ணு எல்லாம். ஃபர்ஸ்ட் என்ன இது விஷ்ணு, இதெல்லாம் கிருஷ்ணரோட பிளீனரி எக்ஸ்பான்ஷன் அப்படி சொல்லலாம். எல்லாம் வந்து என்னது விரிவாக்கங்கள். தமிழ்ல சொல்லணும்னாக்கா எல்லாம் கிருஷ்ணர் தான், கிருஷ்ணால இருந்து இப்படி இப்படி விரிவா இருக்கு. எல்லாம் மியூட்ல இருந்தேன்னா பின்னாடி சத்தம் இருக்கு, அதனால எல்லாம் மியூட்ல. அவ காரணோதக சாய் விஷ்ணு, இவர் தான் வந்து மெயின் ஃபர்ஸ்ட் விஷ்ணு அப்படின்னா இந்த முதல் மகாவிஷ்ணு மகத் தத்துவா எனப்படும் மொத்த பொருள் ஆற்றலை உருவாக்குகிறார். அவர் கூட்டு பிரபஞ்சங்களில் பரமாத்மாவாக இருக்கிறார். தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். படிச்சோம். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். நம்ம பேசிக்கா என்ன புரிஞ்சுக்கணும்னா, காரணோதக சாயி தான் ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு எக்ஸ்பான்ஷன் இதுல இருக்கார். அவர் வந்து அவரோட மூச்சு காற்றுல இருந்து ஒரு அண்டம் வெளியவர். அண்டம்னா இருந்து இந்த மாதிரி கோல்டன் எக். எக்னா நாட் டோன்ட் திங்க் சாப்பிடுற எக் அந்த மாதிரி இல்ல, எக்னா அந்த ஷேப் அந்த மாதிரி இருக்கிறதுனால எக் சொன்னேன். அண்டம் தமிழ்ல சொல்லணும்னா அண்டம். சோ அது வந்து ஒரு அண்டமா ஒரு மூச்சு காத்து அப்படி 1000 கோடி கணக்குல அந்த அண்டம் வெளிப்பட்டுட்டே இருக்கும். ஒரு இதுலயும் 14 லோகம். அதுலயும் ஒரு இதுலயும் அர்த்தம் இருக்கும், பூமி இருக்கும், பூமிக்கு மேல 6 லோகம், பூமிக்கு கீழே 7 லோகம். இங்க அப்படிதான் பூமி இருக்கும். அப்ப இங்க ஒரு அண்டத்துலதான் நாம இருக்கோம், அதுலதான் நடுவுல அர்த்தம் இருக்கு. நம்ம இப்ப சயின்ஸ் எல்லாம் பார்த்தா எது ப்ரூவ் பண்ணிருக்க, அர்த்தம் ஒண்ணுதான் ரவுண்டுன்னு ப்ரூவ் பண்ணிருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து மேல் உலகம் புவக சுவக எல்லாம் இருக்கே, புவக கூட அவ போல அவளுக்கு மியூட்ல இருங்க மாதாஜி பிளீஸ். பூ இருக்கு, பூவுக்கு மேல புவக சுவக மக தபக ஜனக எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்னும் அவளுக்கு கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் சயின்ஸ் கண்டுபிடிச்சப்பதான் நான் நம்ம என்ன உட்காந்துதான் இருக்கும். சயின்ஸ் எல்லாம் இன்னைக்கு நேற்றுக்கு வந்தது, நம்ம ஸ்கிரிப்சர் எல்லாம் இன்னைக்கோ சொல்லியாச்சு. அப்புறம் அது கீழே இருக்கு, அத்தலை சுத்தலம் எல்லாம் இருக்கு, பாத்தாளம் வரைக்கும். அது எல்லாமா சேர்த்து 14 உலகம் உள்ளது ஒரு அண்டம். அது போகல இது ஒரு அண்டம், அண்டமா நிறைய இருக்கு. இதுல இந்த இதுல அந்த இதுல ஒரு பிரம்ம சமிதா நமக்கு எப்போ சாப்டர் கம்மியா இருக்கும், ஒரு சின்ன ஸ்லைட்ஸ் கொஞ்சம் தான் ஸ்லைட் இருந்ததுன்னா பிரம்ம சமிதா எடுக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சம் அதெல்லாம் படிச்சா நல்லா இருக்கும். யாருக்கு தெரியுமோ ரொம்ப நல்லது, தெரியாதவங்களுக்கு நல்லா கேட்டு இதுல போட்டுட்டேன்னா எல்லாம் படிக்கலாம்.
சோ இந்த ஓரொரு அண்டமும் யாரோட மூச்சு காத்துலேன்னு வருது? காரணோதகசாயி விஷ்ணுவோட இதுலேன்னு வருது. அடுத்தது வர கர்ப்போதகசாயி. ஓரொரு அண்டத்துக்குள்ளேயும் அவர் இருக்கார். கர்ப்போதகசாயி விஷ்ணு இந்த ஓரொரு அண்டத்துக்குள்ளேயும் பகவானா இருக்கார். கர்ப்போதகசாயி விஷ்ணு பன்முகத்தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மாவாக இருக்கிறார். எல்லாம் அங்க ஒரு அண்டத்துக்குள்ள எல்லா உயிர்களுக்கும் ஒரு பரமாத்மா அவர் இருக்கார். ஓகே, அவர் வந்து கர்ப்போதம். இப்ப கர்ப்பம் சொல்றோம் இல்லையா, கர்ப்பம்னா அதுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கிறப்ப அந்த ஒரு அண்டத்துக்குள்ள அந்த கடவுள் இருக்கார். எல்லாரையும் ரட்சிச்சுட்டு அந்த ஒருத்தர் இருக்கார். அப்புறம் யார் இருக்காரு? அந்த ஒரு உயிர்கள் இருக்கே, அந்த ஒரு உயிருக்குள்ளேயும் இவர் இருக்கார். இவர் பேர் வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இவர் எல்லா பிரபஞ்சங்களிலும் பரவி இருக்கிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிரினத்தின் ஹிருதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிறார். இப்ப நம்ம ஹிருதயத்துல வந்து ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்குன்னா இந்த பரமாத்மாவோட அந்த பரமாத்மா இது விஷ்ணு தத்துவா பேர் என்னது? க்ஷீரோதகசாயி விஷ்ணு. இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு குவிசல் எல்லாம் வராது. இதை போயிட்டு இப்பவே எல்லாம் பைஹார்ட் பண்ணோம்னா ஒண்ணும் இல்லை, திரும்பி வரும். பகவத்கீதால வந்துட்டே இருக்கும். அடுத்த லெவல் 2 போகும்போது திரும்பி இதை பத்தி அனலைஸ் பண்ணிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் ஈஸியா பண்ணும். இந்த லெவல்ல நீங்க படிக்கணும் அவசியம் இல்லை. ஆனா இருந்தது ஸ்லைடு அப்ப இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சதுனால அடுத்த லெவலுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எஸ், அடுத்தது இப்போ மாதாஜி படிங்க. பாகியலட்சுமி படிங்க. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. सर्वभूतानि कौन्तेय மாதாஜி 9.8 மியூட் பண்ணிருக்கேன், அன்மியூட் பண்ணிருக்கோம். 9.8 பாகியலட்சுமி மாதாஜி மியூட் பண்ணிருக்கேன், மியூட்ல இருந்து அன்மியூட் பண்ணிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் படிக்கிறாளா? எனிபடி இன்ட்ரெஸ்டட்? மாதாஜி நான் படிக்கவா? ரம்யா மாதாஜி. எஸ், ரம்யா மாதாஜி. யார் படிக்கிறா அவங்களுக்கு முதல்ல சான்ஸ் கொடுக்குறேன். படிச்சவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் படிக்குவேன் மாதாஜி. நான் படிக்கவே இல்லை மாதாஜி. ஸ்வாம் அவஷ்யப்ய விஸ்ருஜாமி புன புன பூத கிராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரக்ருதேர் வசாத் பிரபஞ்ச தோற்றம் புனக புனகன்னு படிக்கணும். எங்க இந்த 2 புள்ளி வந்திருக்கோம். புன கிடையாது, புனக புனக. இந்த ஹன்னு சத்தம். ஓகே ஓகே. நசமானி கர்மாணி நிபத்தி. ருக்மணி மாதாஜி இதை படிங்க. ருக்மணி மாதாஜி படிங்க. நச்சமாம் தானே கர்மாணி நிபத்திந்தந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூலனிலோட கர்மசு. இது வந்து நிபத்னந்தி. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது. என்னெல்லாம் பிரபஞ்சத்தை நம்ம பாக்குறோமோ எல்லாம் இவர் கீழ் அடிப்பட்டதுல என்ன சொல்லுவான், அவருக்குள்ள அந்த கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றன. எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவர் எப்போ விருப்பப்படுறாரோ அது பிரம்மாவோட இருக்கவே இருக்கு. அதனால அவர் பண்ணாம அது வந்து அழிய போறதுல, அவர் பண்ணாம அவர் நினைக்கலைன்னாக்கா கிரியேட்டும் ஆகாது. இவர் வந்து இதை நினைச்சாதான் அது கிரியேட்டும் பண்ண முடியும். இந்த ஃபுல் பிரபஞ்சமும் இவர் நினைத்தாதான் அழிக்கவும் முடியும். அப்புறம் நச்சமாம் தானி கர்மணி. இதுல என்ன கொடுத்துருக்கு? சஞ்சயன் வரலையே. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. எல்லாம் பேசிக் கான்செப்ட் அது புரிஞ்சுக்கணும். அப்ப இது மாதிரி அழிய போகும்போது ஐயோ இப்ப கிருஷ்ணரா அழிஞ்சு போயிடுவாரான்னு இல்ல, அவர் அதுல இருந்து எல்லாம் விடுபட்டவர். இஸ் ஒன்லி டிராயிங். ஒரு என்னதான் திரும்பி குழந்தைகள் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் இதெல்லாம் பண்றாரு, கிராஃப்ட் மாதிரி எல்லாம் பண்றாரு. பிடிக்கலையா எல்லாத்தையும் போட்டு கலைச்சுட்டு திரும்பி வேற கிராஃப்ட் பண்ணுவார் அந்த மாதிரி. ஆனா அவருக்கு ஒன்னும் பாதகமே வராது. அவர் வழி இஸ் அவுட் சைட் ஆல் திஸ். அந்த மாதிரி தனஞ்சயனை, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்கள் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மள மாதிரி இது கிடையாது, மெட்டீரியல் பாடி கிடையாது. நமக்கு எல்லாம் பாடி மாறிண்டே வரும், அழிஞ்சு போகும், எல்லாம் இருக்கும். பஞ்சபூதங்களால் ஆன பாடி நமக்கு. அவருக்கு அந்த மாதிரி இல்லை. அவர் ஆத்மா, பரமாத்மா, அவருடைய உடம்பு எல்லாம் ஒரே இதுதான். அதனால இந்த பௌதிக செயல்களிலிருந்து அவர் எப்பவுமே விலகிதான் இருப்பார். அவருக்கு இதில் பந்தப்பட்டுக்கவே மாட்டார். இப்ப யாருக்கோ படிக்கணுமா? மாதாஜி வந்துட்டீங்களா?
பாகியலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ண தெரிஞ்சுதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. தெரியல. ஓகே, சாந்தி மாதாஜி, சாந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी मया यक्षेण प्रकृतिः सुयदे सरासरं हेतुना नेन कौन्तेय जगत् विपरिवर्तते. हरे कृष्ण. நான் சொல்லும் போது கொஞ்சம் கேட்டுக்கணும் மாதாஜி. நம்ம சொல்லிட்டே போகும்போது நான் திருத்துறேன் உங்களை. அப்ப அதை போயிடுது. அது வந்து என்ன கரெக்ஷன் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. சரி, ஓகே மாதாஜி, நீ கவனிச்சுக்கிறேன். இல்ல உங்களுக்கு மாத்திரம் சொல்ல, எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கு. படிக்கணும்னா படிச்சுட்டே இருக்கு. ஐயோ மாதாஜி இன்னும் சத்தம் வருதே, மாதாஜி இன்னும் சொல்றாங்களோ. அது நான் அட்லீஸ்ட் வீடியோல இருக்கேனே, வீடியோல இல்லைனாலும் பரவாயில்ல. நான் இன்னும் இப்படி சொல்றேன், இன்னும் சொல்றாங்களோ. நான் கொஞ்சம் திரும்ப படிக்கவா மாதாஜி? இல்ல வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் கேப் விட்டேன்னா தெரியும். நான் இன்னும் சொல்றேன், திருத்தறேன் அப்படின்னு. பிரகிருதி ஹா அப்படி சொன்னீங்க இல்லையா, அது வந்து பிரகிருதி. பிரகிருதி பிரகிருதி. அப்புறம் என்ன பழக்கம் ஆயிடும். கரெக்டா படிச்சு பழக்கம் ஆயிடும். தப்பா படிச்சா தப்பாவே படிச்சுருமா, யாரும் கரெக்ட் பண்ண மாட்டா அப்புறமா லேட்டரும். ஓகே, மயாதேக்ஷேன பிரகிருதி அப்படி சொல்லணும். குந்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. என்னோட மேற்பார்வையில நடக்கிறது. ஐ ஆம் த ஓனர் ஆஃப் இட். நான் தான் எல்லாம் எப்படி சுத்தணும், எப்படி ஓடணும், எப்படி இருக்கணும், அசையாதவையும் எப்படி இருக்கணும், அசையாதவை எந்த மாதிரி இருக்கணும்னு எல்லாம் நான் தான் வந்து டிசைட் பண்றேன். அதன் ஆணைப்படி நான் நினைக்கிற அந்த டிசிஷன் படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. நான் அவருக்கு முன்னாடி சொன்னேன், என்னோட சுயம் நான் வந்து எனக்கு வந்து நான் டிசைட் பண்ண அதை வந்து கிரியேட் பண்ணுவேன். எனக்கு தோணினா அதெல்லாம் அழிக்கவும் செய்வேன். நியூட்டன் இப்போ இந்த குழந்தைகளோட இதுல தான் எடுத்தேன். பார்த்தாலே தெரியும் எல்லாம் குழந்தைகளோட மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், குழந்தைகளுக்கு ஈஸியா புரியும். எல்லாரும் அவங்க வீட்டு குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு கூட எதிர்ப்பு மாத்தாஜி சொன்னா அவங்களுக்கு டைம் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. நம்ம கிளாஸோட மாத்தாஜி தான். அப்புறம் அவங்களே ஆர்வமா கேட்டாங்க, இந்த பையன் இருக்கான் 10 வயசு, அவனுக்கும் சேத்தன மாத்தாஜி அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஆர்வம் வரணும். நம்ம பெரியவாளும் படிக்கணும். நம்ம வீட்டுல பசங்க இந்த ஏஜ்ல படிச்சாதான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வில் பி நல்லா இருக்கும் அவங்களுக்கு. எனிவே, இப்போ நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாரு? மேல இருந்து ஒரு பொருள் கீழே விழுறது. ஏன் எல்லாமே மேல இருந்து கீழே தான் விழுறது, ஏன் சைட்ல போறது இல்லை, ஏன் மேல போறது இல்லைன்னு கண்டுபிடிச்சார். ஏன்னா பூமியில ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு அவரெல்லாம் அதை கண்டுபிடிச்சார். ஓகே, நியூட்டன் ஆப்பிள் வீழ்ச்சியை கண்டறிந்தார். ஆனால் ஆப்பிள் வீழ்ச்சியை யார் செய்கிறார்கள்? அது எல்லா ஆப்பிளும் விழுறது இல்லையே, ஏன் இந்த ஒரு ஆப்பிள் மாத்திரம் விழுறது? அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் வேற ஒரு ஆப்பிள் விழுறது. அது டைம் கணக்கெல்லாம் இல்லையே. அது சிலது நல்லா முத்தி இருக்கும், அப்போ விழாம இருக்கும். சிலதெல்லாம் நல்ல இதா இருக்கும், இலசா இருக்கும், அது விழுந்துடும். இதெல்லாம் விழ வைக்கிறது யாரு அப்படின்னா கிருஷ்ணாவின் செயல். ஒரு இன்னொன்னு நம்ம கையில இல்ல, பகவான் நினைத்தா அது விழும் அப்படி. அப்புறம் எஸ், யார் படிக்கிறார் மாதாஜி? அன்மியூட் பண்ணலாம் மாதாஜி, திரும்பி ஜோ சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, 11 படிக்கிறேன் மாதாஜி. 11. அப்ப நீங்க தப்பா படிச்சலாம். அது நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க படிச்சுட்டே போறேன். அதான் நான் எல்லாருக்கும் ஜென்ரலா சொல்றேன். மாதாஜி இன்னும் சொல்றான்னு நினைக்கிறேன், வீடியோ ஆனா இருக்கேன், இன்னும் இப்படி சொல்றாங்களே, கொஞ்சம் நிறுத்தினா புரியும் நான் இன்னும் சொல்றேன் அப்படின்னு. பையனோட படி. சாரி மாதாஜி, சாரி மாதாஜி. சாரி இல்ல மாதாஜி, எல்லாருக்கும் ஜென்ரலா சொல்றேன். ஏன்னா அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத்மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் லேகும் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பேசுறதுக்கும் நீங்க உங்களுக்கு கேட்கறதும் கொஞ்சம் டைம் போறது, அப்போ லேக் இருக்கு. ஓகே, அப்ப எல்லாருக்கும் இது தெரியலன்னா எல்லாம் அவாவா புக்கு வாங்கி வச்சுக்கலாம். அது பிரபுபாத புக்கு, ஒரு புக்கு வாங்கினா அது வருஷ கணக்குல இருக்கும். நல்லா லைக் பகவானோட விக்கிரகம் நம்ம வாங்குறோம், ஒரு போட்டோ எல்லாம் வாங்குற போல பகவானோட புக்கு வாங்கி வச்சுக்கணும். இது என்னது? கிருஷ்ணர் பகவத்கீதானே இட்ஸ் லைக் கிருஷ்ணா ஒன்லி. நார்த் இந்தியால எல்லாம் போய் பார்த்தா அவ அப்படி அதை வந்து அதுக்கு ஒரு கவர்லாம் போட்டு அதுக்கு சிவப்பு துணியால தான் சுத்துவா. யாரு இங்க நார்த்ல இருக்காங்க தெரியாது, அவங்களுக்கு தெரியும். தே கேன் கல்கட்டா, நம்ம நார்த் சைட்ல பீகார் இந்த மாதிரி அவெல்லாம் பார்த்துனா ரொம்ப இதா வைக்கிறாவா. நம்ம பகவத்கீதை ஏதோ புக்கு மாதிரி நினைக்கிறோம், அவ அப்படி இல்ல. கண்ணுல ஒத்திண்டு அதுக்கு அவ்வளவு ஒரு மரியாதை கொடுக்குறான். பகவத்கீதைன்னா அது கிருஷ்ணர் மாதிரி நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கணும் ஆக்சுவலி. நம்ம புக்கு கவர் போடுவோம், கிழியக்கூடாது, எங்களோட பிளாஸ்டிக் கவர் போடுறோம். அவ அப்படி இல்ல, துணியால வச்சு அந்த மாதிரி ரேப் பண்ணி அதுக்கு மேல பூவெல்லாம் போட்டு அப்படி தினமும் எடுத்து படிப்பா. அந்த மாதிரி இருக்கணும். சோ என்ன சொல்றேன், எல்லாரும் வந்து அந்த மாதிரி புக்கு வச்சுருந்தாக்கா கொட்டை எழுத்துல கிடைக்கிறதா பார்க்கணும். எது நமக்கு சௌரியமோ அந்த மாதிரி புக்கு வாங்கி. ஏன்னா இதுல சிலப்போ கண்ணு தெரியாது, ஏன்னா மொபைல்ல படிக்கும் போது கண்ணு தெரியாது, அப்போ நம்ம தப்பு வரும், அதுலயும் தப்பு வரலாம்.
உங்களுக்கு கரெக்டா வரும். ஆனா இந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வராது, இது வராது. இப்ப என்கிட்ட பெரிய ஸ்கிரீன் இருக்கு, அதனால ஐ கேன் ரீட் கரெக்ட்லி. மொபைல்ல பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா தான் இருக்கும். அதனால உங்களோட சௌரியத்துக்கு சொல்றேன், ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கோ. பகவத்கீதா புக் வாங்கினால வேஸ்ட் கிடையாது, அது ரொம்ப கம்மி விலை தான். ஓகே. அவஜானந்தி மாமூடா. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். யாரு? பகவானே சொல்றாரு. நான் இந்த மனுஷ ரூபத்துல வரும்போது எல்லாரும் எனக்கு நமஸ்காரம் பண்றேன்னு ஏளனம் பண்றா. யாரு? முட்டாள்கள். இந்த ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை அவனை போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இருப்பாளே அப்படின்னு. ஆனா அவளுக்கு எல்லாம் புரியாது பகவானுடைய இந்த மாதிரி அவரோட உண்மையான ஸ்வரூபம் இதுன்னு அவளுக்கு தெரியாது. அவர் இது ஒரு ஃபார்ம் எடுத்துன்னு நமக்கு முன்னாடி காட்டுறாரு. ஆனா இவாள் இந்த அவஜானந்தி மூடா, அதான் அவளும் சான்ஸ்கிரிட் மூடானுதான் வந்திருக்கு. மூடானா என்னது? மூடர்கள். தமிழ்லயே அப்படித்தானே சொல்றோம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் மறந்துடுறார்கள். சாரி. போயிட்டேன். கிருஷ்ணா எங்க போறீங்க? இது சரி, என்ன வேர்டுன்னு தெரியலையே. அறியார்கள். அவங்க அவளுக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. இந்த வேர்டு மறைஞ்சு விட்டதுல, அதனால மியூட் பண்ணிடுங்கம்மா. இது முடிஞ்சு விடுத்து இல்லையா? இப்ப அடுத்ததுல உங்களுக்கு படிக்கணும்னாக்கா இப்போ ஓகே. யார் படிக்கணும்? 9.12 இல்ல ஹேண்ட்ரைஸ் பண்ணிடுங்க. யாருக்கு ஹேண்ட்ரைஸ் பண்ண தெரியுமோ ஹேண்ட்ரைஸ் பண்ணிடலாம். இல்லாட்ட நான் படிச்சுட்டேன். மோகாஷா மோக கர்மாணோ மோக ஜ்ஞான விசேதசஹ ராட்சசீம் ஆசுரீம் ச ஏவ சன அண்ட் ஆல்சோ. ராட்சச குணம், ஆசுரி குணம் அப்படின்னா இந்த டெமோனிக் குவாலிட்டிஸ். பிரகிருதி மோகினிம் ஸ்ருதாக. இவ்வாறு குழம்பியவர்கள் யார்? முட்டாள்கள்லாம் குழம்பி இருக்கா. வர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஞானம்ங்கிறதே கிடையாது. எல்லாம் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் படிச்சுனாதான் புரியும். இல்ல அவதான் பௌதிக படிப்புலயே PhD லெவல்ல படிச்சுட்டு இருப்பா. டாக்டர் என்ன, என்ஜினியர் என்ன இருப்பா. ஆனா தெய்வீக இதெல்லாம் தெரியாது. அவளுக்கு பகவானை பத்தி ஒரு அறிவு கிடையாது. சோ இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அந்த மாதிரி உள்ளவா என்னது? அவளுக்கு நாத்திகம் தான். ஆனா அவள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். அவளுக்கு எப்ப நல்லது வேணுமோ அப்ப அழகா வழிபடுவா. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. அதான் பலனுள்ள செயல்கள் தான் அவளுக்கு பண்ண தெரியும். அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அவள் எப்படி முக்தி பெறணும்னா அவளுக்கு அதெல்லாம் ஒன்றும் நம்பிக்கையே கிடையாது. இறந்தப்புறம் எங்க போறோம்னு யாரு கண்டா? அந்த மாதிரி கொஸ்டின்ல தான் இருப்பா. ஆனா நம்ம அதுல எல்லாம் நிறைய ப்ரூஃப் எல்லாம் பார்த்து நமக்கு நம்பிக்கை வருது. அதனாலதான் நம்ம கிளாஸ்க்கு வரோம். மெயினா நமக்கு நம்பிக்கை, பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கிறதுனால நம்ம வரோம், படிக்கிறோம், இன்னும் மேல மேல போகணும்னு இது பண்ணிருக்கோம். யாரு நிறைய பேர் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு வர முடியறது இல்லைன்னாக்கா கொஞ்சம் அசௌரியம் இருக்கலாம், ஆனா ஆர்வமும் இல்லையே. சரி, என்னால மாதாஜி கேட்டுட்டு இந்த கிளாஸ்ல என்ன வேற கிளாஸா ஜாயின் பண்ணலாம். இன்னைக்கு அந்த ஜோதி மாதாஜி கேட்டப்பல கேட்டா நாங்க கைடு பண்றதுக்கு இருப்போம். ஆனா வாயத்தோடு சொன்னாத 4-5 மெசேஜ் போட்டப்புறம் வில் நாட் ஆன்சர், பதிலே சொல்லாம இருக்காங்க. அப்ப எப்படிதான் பண்ண முடியும்? வீட்டுக்கு போய் அவங்க எங்க இருக்கான்னு கூட தெரியாது, பேரே தெரியாது, வெறும் நம்பர் இருக்கும். நம்பரை வச்சு நம்ம மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கும். சோ என்னது, அந்த மாதிரி மயங்கிய நிலையில இருக்காங்க அவங்க. அவர்கள் முக்திக்கான அவர்கள் அவர்களுக்குள் இல்லை. இங்கேருந்து முக்தி பெறணும். நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட். அங்கேருந்து வந்திருக்கோம். நம்ம கோலோக விருந்தாவனத்துல தான் இருந்திருக்கோம். எல்லாம் இங்க தப்பு பண்ணி இங்க வந்திருக்கோம். பிடிவாதம் முடிச்சுங்க திரும்பி நமக்கு பேக் டு காட் ஹெட். அதனால தான் அப்படி போட்டிருக்கு, பேக் டு காட் ஹெட். பகவானோட இருப்பிடம் தான் நம்மளோட பெர்மனன்ட் ரெசிடென்ட். அங்கதான் நம்ம போகணும். ஆனா நம்ம மயங்கிய நிலையில நீ நான் நீ சொல்லிட்டு என்னது ஏட்டா போட்டி பண்ணிட்டு இங்கேயே நம்ம உட்கார்ந்து இருப்போம். பலன் நோக்க செயல்களை பண்ணிட்டு இருப்போம். அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி. இந்த மாதிரி இந்த பௌதிக உலகத்துல அறிவு பயிற்சிகள்னா இருந்தது. அறிவு வளர்த்துறதுக்கு என்னெல்லாமோ படிப்போம். கம்ப்யூட்டர் என்ன, அது என்ன அதெல்லாம் படிக்க கூட சொல்ல. இப்ப கம்ப்யூட்டர் எல்லாம் படிச்சனால்தான் இதெல்லாம் ஆப்ரேட் பண்ண முடியாது இல்லையா? அதுவும் வேணும். நம்ம பௌதிக உலகத்துல வாழணும்னா அதுவும் வேணும். பணமும் வேணும், பணம் சம்பாதிக்க வேணும். ஆனா ஆன்மீக அறிவும் கண்டிப்பா வேணும். அது மாதிரி இல்லாதவா என்னது, மயங்க நிலையில தான் இருக்கா. அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. நெக்ஸ்ட், மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பஜந்த் அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். இந்த ஸ்டோரி இருக்கு, பின்னாடி வருது. டைம் இருக்குன்னா நம்ம அதை படிக்கலாம். அவர்கள் பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ, இது குழப்பமடைந்தவாளோ நம்ம பார்த்தோம், அவளுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு.
ஆனா குழப்பமடையாத மகாத்மாக்கள் இந்த மாதிரி இதுல போட்டிருக்கு. மாதவேந்திர புரியோட ஸ்டோரி. அவ என்ன பண்றா, தெய்வீக இலக்கின் பாதுகாப்பில் உள்ளனர். அவ வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லி எல்லாம் அவ்வளவு சுத்த ஆச்சாரம் எல்லாம் இருந்து பண்ணும்போது என்னது, ஒரு ப்ரொடெக்ஷன்ல இருக்கா. பகவானோட ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். நம்மளும் அப்படிதான். நம்ம இப்ப 18 days கிளாஸ்க்கு வந்திருக்கோம்னா டெஃபினட்டா நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு, கண்டிப்பா இருக்கும். நம்ம கண்ணுக்கு புலப்படாது, ஆனா கண்டிப்பா பகவானோட இது இருக்கும், ஒரு கிரேஸ் நம்ம கிட்ட இருக்கும். ஒரு கண்ணால் நம்மளை பார்த்துன்னு தான் இருக்கார். டெஃபினட்டா நம்மளை வந்து காப்பாத்தின்னு தான் இருக்கார் அவர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். இப்ப நம்ம அப்படி பார்த்தா என்னதான் பண்றோம்னா, வரோமே 18 days கிளாஸ்ல வந்து 1 hour உட்காரோமே, இது பண்ணிட்டு இருக்கலையே. இந்த 9 days முன்னாடி, ஒரு 10 days முன்னாடி பண்ணி உட்கார்ந்துருக்கல. இந்த 7 மணி டைம்ல நம்ம டிவி சீரியல் தானே பார்த்துட்டு இருந்தோம், இல்ல எங்கேயோ போயிருக்கோம். டிவி சீரியல்னு இல்ல, அதர் தன் பகவத்கீதா இவ்வளவு எல்லாம் பகவத்கீதால இருக்குன்னு அட்லீஸ்ட் எனக்கு இருக்கல. அதனால ஐ ஃபீல் எனக்கு இல்லாம இருந்ததுனால நானும் டிவி சீரியல் அந்த அளவுக்கு எல்லாம் பாத்தீங்க. அதெல்லாம் தப்புன்னு தெரியாது. தப்பு கிடையாது. தப்புன்னா என்னது, சும்மா கதை தானே. யாரோ அழகா சந்தி நேரம் யாரோ அழகா நம்ம ரெஸ்ட்னு பார்த்துட்டு அதெல்லாம் டைம் வேஸ்ட். அது தெரியாம நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எவனோ சம்பாதிக்கிறான், எவனோ அது கிரிக்கெட் இது விளையாடும் போது அப்படிதான், யாரோ சம்பாதிக்கிறா, யாரோ விளையாடுறா, யாரோ ஜெயிக்கிறா. ஆனா நம்ம போயிட்டு இங்க உட்காந்துட்டு கையை தட்டின்னு உட்காந்துருப்போம். அதுல எல்லாம் இப்ப விடுபட்டு இப்ப என்னது, ஃபுல் இஸ்கான் பக்தி ஜபம். அப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய கிளாஸஸ் வேற வைக்கிறா. அதனால திரும்பி பாக்குறது வழியே கிடையாது. அழகா நமக்கு ஆன்மீகத்துல அப்படி முன்னுக்கு கொண்டு போயிட்டே இருக்கா. அதனால நம்ம வந்து கண்டிப்பா இது பண்ணலாம். சோ ஆன்மீகத்துல எல்லாம் நாட்டம் இருக்கிறவா, இந்த மாதிரி பக்தி உள்ளவா என்ன பண்றா, பகவான் எப்படி பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும், புருஷன் எல்லா காடுக்கும் ஒரு இது ஹெட் காட், அழிவற்றவன். பகவான் வந்து பகவானுக்கு கிரியேட்டும் ஆகிறது இல்லை, அவன் சுயம் தோன்றி வருதுதான். அவருக்கெல்லாம் இது கிடையாது, அழிவும் கிடையாது, எப்பவும் உள்ளவர், நித்தியம் இருக்கிறவர். அப்படி அந்த மாதிரி அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபடுகிறார்கள். ஏன்னா ரிப்பீட் பண்றவா பண்ணல, யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. சொன்னாதான் கொடுப்பேன், இல்லாட்டி நீங்க பிஸியா படிக்கிறேன். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தருட விருதஹ நமஸ்த்யந்தஷ சமாம் நமஸ்த்யந்தஷ மாம் பக்த்யாயுக் நித்யயுக்தா உபாஸ்யதே. சத்ருடெல்லாம் கிடையாது மாதாஜி, யதந்தஷ்ச திருடவிரதா. இது எனக்கு இங்க கரெக்ஷன் பண்ண முடியாது, எல்லாம் போட்டோ காப்பி மாதிரி இருக்கு, இல்லாட்டா நான் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பேன். திடமா ஒரு நிச்சயமா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு எப்பவும் ஜபா பண்ணிட்டு உட்கார்ந்து திடமான உறுதியுடன், இப்போ அந்த உறுதி இருக்கணும், திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனம் செய்தபடி இந்த மகாத்மாக்கள், ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பிரபுபாதாவை கொடுத்திருக்கு, இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். நம்மளும் ஒன்னும் குறைஞ்சது இல்லை, நம்மளும் 18 days வரும், ஒருத்தர் ஒரு மாலை தான் ஜபிச்சுட்டு இருந்தா, இப்ப எல்லாரும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன். எனக்கு ஐ கேன் மேக் அவுட் தட் ஃபீலிங். ஏன்னா இந்த ஸ்லோகம் படிக்கிறதுலயே தெரியாது, கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரேன். ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம பேபி ஸ்டெப் தான் எடுக்கிறோம். ஒரு சின்ன தமிழர் குழந்தைபடி நடா ஓடுனா ஓடுமா, அதுக்கு அந்த டைம் வந்தாதான் கை காலம் நல்லா ஸ்திரமா வந்து அப்புறம் தான் அதுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்தாதான் ஓடும். அதனால உங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கதான் எல்லாம் படிங்கோ சொல்றேன். அதனால சங்கோஜமே படக்கூடாது, தெரியாதுதான், தெரியலே, அதனாலதான் வந்திருக்கேன். எனக்கு தெரியாது எத்தனையோ, ஆனா பெரியவா வேற கிளாஸ்ல எல்லாம் போனா நானும் உங்களை மாதிரி தான் உட்காந்துருப்பேன். அப்புறம் தோணும், இல்ல கொஞ்சம் படிச்சு சொல்லலாம், கொஞ்சம் தப்பா இருந்தாலும் அவ திருத்துவாளே, அந்த மாதிரி. ஐ எம் ஆல்சோ ஸ்டூடெண்ட் லைக் யூ, நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட். ஓகே, ஒன்லி நான் கொஞ்சம் முன்னாடி சேர்ந்ததுனால கொஞ்சம் முன்னாடி இருக்கேன், நீங்க பின்னாடி வந்து நிற்கிறேன், அவ்வளவுதான். சோ நம்ம வந்து மகாத்மாக்கள்லாம் எப்படி எந்த நேரமும் இதுதான். பிரபுபாதாலும் பார்த்தா ராத்திரி ரொம்ப 2-3 hours தான் தூங்குவார். வயசும் ஆயாச்சு அவருக்கு, தூக்கம் வராது. நம்ம தூக்கம் வரலைன்னா என்ன பண்ணுவோம், மாத்திரை போட்டுப்போம். தூக்கம் வரல எல்லாரும் தூங்கிட்டா, நான் மாத்திரம் முடிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி மாத்திரை போட்டுன்னு தூங்குவோம். அவசியமே இல்லையே. இவர் என்ன பண்றாரு, புக்கை எழுதுறாரு. ஓகே, எனக்கு அதெல்லாம் தெரியாது, உங்களுக்கு எது தெரியுமோ அது பண்ணலாம். தைக்க தெரியுமா தைக்கலாம், சமையல் பண்ண தெரியுமா, காத்தால உட்காந்து அந்த பொடி இந்த பொடி எல்லாம் பண்ணலாம். எது நம்மளால முடியுமோ நல்லா கான்பிடென்டா பண்ண ஆரம்பிக்கலாம். இல்ல ஒண்ணும் இல்லையா, ஸ்லோகம் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இப்போ ஸ்லோகம் படிக்கும், ரொம்ப பிடிக்கும் ஸ்லோகம் படிக்கணும், அந்த அர்த்தராத்திரி படிக்க கூடாதுன்னு யாரும் சொல்றீங்க. பகவத்கீதா புக்கு திறந்து வச்சு படிக்கலாம், கொஞ்ச நேரத்துல தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
மருந்துல எல்லாம் டிபெண்ட் பண்ண வேண்டாம். சோ என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி மகான்கள்லாம் இந்த மாதிரிதான் இருப்பா. தூக்கம் தூக்கம் என்னத்துக்கு, சாப்பிடுறது என்னத்துக்கு, இந்த உடம்ப வளர்த்தி நல்லா குண்டாக்குறது கிடையாது. அது இருந்தாதான் இது பஜனை பண்ணலாம், அது இருந்தாதான் நமக்கு வந்து பக்தி காட்டலாம். அதுக்கு கொஞ்சம் உடம்ப தேத்திக்கிறதுக்கு அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணி பண்றாங்களே தவிர தூக்கம் தூங்கணும்னு சொல்லிட்டு அந்த எஸ். அப்போ 9.17. சாந்தி தானே படிச்சா இல்லையா? படிங்க, நீங்க தான் ஆண்ட்ரைஸ் பண்ணலையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமக வேத்யம் பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜுர் ஏவ ச. அண்ட் ஆல்சோ மற்றும் மேலும் தமிழ்ல நிறைய வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த சான்ஸ்கிரிட்டையும் கொடுத்தாங்க. இது ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம் உண்டு. ஆனா இங்க இடம் இல்ல. ஏன்னா இந்த மீட்டர், ஒரு மீட்டர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு போயம்ல இருந்ததுன்னா அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு இதுல ஃப்ளோல போயிட்டு இருக்கும். அதுல எக்ஸ்ட்ரா வேர்டு வந்துன்னா அப்புறம் ராகம்னு கிடையாது, இது மாறி போயிடும், அந்த மீட்டர் மாறி போயிடும். சந்தஸ் அப்படிலாம் ஒரு பேர் உண்டு. சோ அதனால அது போடலே தவிர அது கிடையாதுங்க. அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் இது ஐ திங்க் பிளாக் மேஜிக் கூட என்ன சொல்றாங்க அப்படி சொல்லி நான் கேட்டிருக்கேன். நான் படிச்சது கிடையாது, அதனால எனக்கு அவ்வளவு கான்பிடன்ஸா சொல்ல தெரியாது. சில பேர் சொல்ற அது வந்து பிளாக் மேஜிக் எல்லாம் அதுல இன்வால்வ்டா இருக்கு, அப்ப அதுல போடலைன்னு தெரியாது எனக்கு. அப்ப ரிக் சாம யஜுர் இதுதான் போட்டிருக்கு. வேதங்களும் 3 வேதம் தான் போட்டிருக்கு, 4 வேதமும் இதுல இன்க்ளூடட். இதுல என்ன சொல்லியிருக்கு, இந்த அகிலத்தின் தந்தையும் பிதா, பிதானா தெரியும் இல்லையா? பிதாவும் நான் தான். பிதானா அப்பா, பிதா அகம், பிதாஹம்னா எனக்கு பிதா அகம், நான் பிதா. அஸ்ய ஜகத்தோ ஃபுல் ஜகத்துக்கு நான் தான் பிதா. மாதா தாத்தா பிதாமக, பிதாமகனாக்கா தாத்தா, பிதாமகனா தாத்தா, தாத்தானா என்னது ப்ரொடெக்டர், எல்லாமே நான் தான். இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. பிதாமகனா பாட்டனாரும் நானே தான். அறியப்படிய வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம், ஓங்கிற எழுத்தும் நானே, என்னும் மந்திரமும் நானே. ரிக்வேதம், சாமவேதம், யஜுர் வேதங்களும் நானே. எல்லாம் பகவான் தான், எல்லா வேதங்களும் நான் தான். ஓங்கிற எழுத்தும் நான் தான். நானே உங்க எல்லாருக்கும் உயிர்வாய்கள், எல்லாருக்கும் தாய் தந்தை, இது ப்ரொடெக்டர் யார் என்னது காப்பவன், அண்ட் தாத்தா இது பாட்டனாரும் நானே தான். எஸ். ஸ்ரீதேவி மதி படி. 9.18 18 கரெக்ட். கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சேன் மாதாஜி, இதுவும் படிச்சிருக்கோம். நல்லா படிச்சேன். தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிக்ருஹ்ணாம் யுத் ஸ்ருஜாமி ச அம்ருதம் சைவ மிருத்யுக்ஷ அசத்சாஹம் அர்ஜுன. வெரி நைஸ், வெரி நைஸ். இது முன்னாடி படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான், இல்லையா மாதாஜி? இது இந்த ஸ்லோகம் இன்னைக்கு இப்பதான் படிக்கிறேன். இல்ல வேற செஷன்ல படிச்சிருக்கேன். பேசிக் யூனோ அதுல இப்படிதான் இம்ப்ரூவ் பண்ணா. அதனால எல்லாரும் வாங்கோ படிக்கோ படிக்காமல ஒண்ணுமே வர போறது இல்ல. இனி லாங்குவேஜ் ஆல்சோ, ஒரு லாங்குவேஜ் நமக்கு படிக்கணும்னு என்ன பண்றோம், ஒரு இடத்துக்கு போறோம், அந்த நார்த் இந்தியா போயிட்டோம், ஹிந்தி தெரியாது, தமிழ்நாட்டுல அங்க போனோம்னா எப்படி அங்க 2 மாசம் ஏதோ வேலைக்கு அங்க போயிட்டோம்னாக்கா 2 மாசம் பேசாம இருக்க முடியாதே. வேலைக்காரியா வருவா, அவங்ககிட்டயாவது ஒரு ஆக்ஷன்ல எல்லாம் காட்டி காய் பூவிங்கெல்லாம் சொல்லி நம்ம வந்து படிச்சுடுவோம் அந்த லாங்குவேஜ் இல்லையா? எதுவுமே அப்ப எப்படின்னா பிராக்டிஸ் பண்றோம். அப்ப இங்க பிளாட்ஃபார்ம் கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, எல்லாரும் படிங்க சொல்றேன். சோ யூ ஷுட் டேக் பார்ட், ஒன்னும் சங்கோஜமே வேண்டாம். கதிர் பர்த்தா பிரபு சாட்சி, நானே இலக்கு காப்பவன். நானே இலக்குன்னா எனக்கு நான் தான் கோல். டவுன் பண்ணிடுறேன் லோவர் ஹேண்ட்ல. நானே இலக்கு, எல்லாரும் என்னதான் அடையணும்னு சொல்லிட்டு வராங்க. நான் தான் கோல். காப்பவனும் நானே, தலைவனும் நானே, சாட்சியா இருக்கிறவன் இருக்காரே பகவான் உள்ள, இது என்னது பரமாத்மா உள்ள உட்கார்ந்த சாட்சியா. நம்ம என்ன பண்றோம், பேசுறோம், திங்க் பண்றோம், அதுல இருந்து அவருக்கு தெரியும் நம்ம என்ன யாரை பத்தி என்னெல்லாம் நினைச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. வசிப்பிடம் இது பகவானோட இடம் தான் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ். அடைக்கலம், ஐ திங்க் அடைக்கலம் இருக்கும், இது ஒண்ணுமே பண்ண முடியாது. சரணம், எஸ் அது அடைக்கலம் தான். சரணம்னா அவர்கிட்ட தான் சரண் அடையணும், அடைக்கலம் அவர் தான். மற்றும் மிக நெருங்கிய நண்பன் சுஹ்ருத், பகவான் தான் நமக்கு நெருங்கிய நண்பன். நம்ம பாக்கி எல்லாம் நம்ம பௌதிக உலகத்தை பார்த்தோன்னா சின்ன குழந்தை இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா, கல்யாணம் ஆத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் ஆனப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இது வேலைக்கு போகும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டையர் ஆனப்பறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க போனானே தெரியாது. எல்லாருக்கும் அவளுக்கும் நம்மளை பத்தி இப்படிதான் சொல்லுவா இல்லையா? அப்ப இந்த பௌதிக உலகத்துல அப்படிதான் இருக்கும்.
நம்ம வந்து ஆன்மீக இதுல என்னது ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றதுக்கு பெர்மனன்ட் ஃப்ரெண்ட் யாரு? பகவான் தான். அன்னைக்கு நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லிட்டு இன்னைக்கு கிருஷ்ணா சொன்னா அவர் தான் நம்மளை காப்பாத்த இருக்கார். மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு அழிவு எல்லாவற்றின் ஆதாரம் தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். நான் தான் பெர்மனன்ட் விதை. விதைக்கிறதும் அவர்தான். ஒரு மரம் நடனம்னாலும் சரி, ஒரு மனுஷா உருவாக்கணும்னாலும் சரி, இனி உயிர் வாயுகள் வரணும்னா அது ஒரு விதை விதைக்கிறதே பகவான் விதைக்கிறார். அதனால அவர் தாய் தந்தை எல்லாம் சொல்றார். அப்புறம் ஒரு விஷயம், அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன். நானே வந்து ஹீட். அவர் சன் எல்லாம் அவரோட கண்ட்ரோல் தானே. நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனா, மழையை தருபவன் தடுப்பவனும் அவரே, கொடுப்பவனும் அவரே. அப்ப இந்த தபாம் யகம், தபாம்னா தகதகான்னு எரியறது. அகம் தபாம், தபாம்யகம் அகம் வருஷம். தபாம் எரியறதும் நானே தான், எரிய வைக்கிறது இல்லை. ஹீட்டு நான் தான். அகம் வருஷம் நானே தான் இதை நிக்கிறேன். என்னது மழையை கொடுப்பவனும் தடுப்பவனும் நானே தான். நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. சேத்தனம் அச்சேத்தனம்னா கேட்டிருக்கோம் இல்லையா? ஜடமா இருக்கிற பொருள், அப்புறம் சிலதெல்லாம் கண்ணுக்கு புலப்படாத. ஜடம்னா தெரியும், ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். ஜட பொருள் சொல்லுவோமே அந்த மாதிரி. அதுவும் அவர் தான். சேத்தனம் நம்ம மைண்டால திங்க் பண்ணி ஒரு ஏதோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதுவும் அவர் தான். சேத்தனம் அச்சேத்தனம் அப்படிமா இரண்டும் எண்ணில் உள்ளன. எல்லாமே என்கிட்டதான் இருக்கு. எல்லாம் கிரியேட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்றேன். அடுத்தது ஏதோ நிறைய வந்துட்டே இருக்கும். 9.20 யாராவது படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சொல்லலாம். மாதாஜி நான் படிக்கிறேன்னு சொன்னா கூட. பாண்டியராஜ பிரபுஜி படிக்கலையே இன்னைக்கு. யாரெல்லாம் படிக்கலையோ ஃப்ரீயா இருந்தாலும் தான் படிக்க போறோம் இல்லையா? அதனால எனக்கு தெரியாது நீங்க எல்லாம் ஃப்ரீயா இருக்கலாம் தெரியாது, அதனால ஃபோர்ஸ் பண்றேன். ரம்யா மாதாஜி படிங்க. त्रैविद्यामां सोमपाह भूतबाबा यज्ञैर् इष्ट्वास्वर कदिं प्रार्थयन्ते ते पुण्यम् आसाद्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान्ति देवभोगान्. நீங்க மலையாளியா மாதாஜி? ரம்யா மாதாஜி இல்ல தெலுங்கு. தெலுங்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியாது. தமிழ் இல்லைன்னு தெரிஞ்சது. ஓ அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது அடுத்ததும் படிச்சிடவா? இல்ல கரெக்டா படிக்கிறல படிங்க படிங்க. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்யலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்ரபன்னா கதாகதம் காமா லபந்தே. கொஞ்சம் ராகத்தோட பாடினா கரெக்டா வரும். நீங்க வந்து விஷந்தி ஏவம் அப்படிலாம் படிக்கிறேன் இல்லையா? அதாக விஷந்தி அங்க முடியும். ஏவம் தர்மம் நான் படிச்சு காட்டுறேன். என்ன கரெக்டா படிச்சால் நீங்கள் உங்களுக்கு கரெக்டா படிச்சால் எங்க பாஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். திரைவித்யமாம் சோம பாப்பு, சாரி இது வேற லாங் மீட்டர். திரைவித்யமாம் சோம பாபூத பாபா யஜ்ஞேரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிராப்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்னந்தி திவ்யான் திவி தேவபோகான் ஏதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்யலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்ரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே. எங்க முடிக்கணும் அப்படி இப்படி. இது வந்து இடம் இல்லை எனக்கு ரெண்டு போறதுக்கு. அப்ப ஒரு ஒண்ணுக்கு கீழே ஒண்ணு அப்படி போட்டு ரொம்ப நான் கொஞ்சம் இதெல்லாம் பண்றேன். எல்லாருக்கும் தமிழ் படிக்கணுமே இப்படி. ஏன்னா இதெல்லாம் அது ஸ்லோகம் போடல. அப்ப நான் போட்டிருக்கேன். ஒன்லி இதுதான் இருக்கு, மீனிங் தான் இருக்கு. இங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு சான்ஸ் கிடைக்குமே படிக்கிறதுக்கு நான் அதெல்லாம் போட்டிருக்கேன். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? 9.20 என்ன கொடுத்திருக்கு? ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவை எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஸ்லோகால் பார்த்திருக்கோம். அப்ப ஸ்வர்கலோகத்துல போறதுக்கு என்ன குவாலிபிகேஷன் வேணும்னா நல்லது பண்ணணும். அப்ப என்னது நல்லது பண்ணா என்ன கிடைக்கும்? ஸ்வர்கலோகம் கிடைக்கும். அந்த மேல் உலகம் எல்லாம் கிடைக்கும். அங்க என்னது? வேதங்கள், வெறும் வேதங்கள் படிப்பேன். கடகடா இப்ப நான் சொன்னேனே இந்த மாதிரி படிக்கணும். ஆனா அர்த்தம் எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டாம். பகவானோட பக்தி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். ஆனா நான் எல்லா ஸ்லோகம் படிப்பேன், எல்லா வேதமும் படிப்பேன். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லது கிடைக்கும். மேல் உலகத்துக்கு போவார்கள், சோமரசம் குடிப்பார்கள். என்னது அங்க ஒரு நல்ல ஜூஸ் எல்லாம் கொடுப்பா, நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கா இருக்கும் அங்க.
சோமரசம் அருந்துவார்கள், என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். டைரக்டா வழிபடுறது இல்லையே. டைரக்டா வழிபட்டாதான் நம்ம வந்து கிருஷ்ணோலகத்துக்கு போக முடியும். இன்டைரக்டா வழிபட்டுனா அங்கதான் போய் மாட்டோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்தது. டெஃபினட்டா பாவம் பண்றது கிடையாது, நல்லதுதான் பண்றாங்க. அதனாலதான் மேல் உலகத்துக்கு போயிருக்கா. புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்ற. தேவ சுகம்னா என்னது? டான்ஸ், நிருத்தியம் இருக்கும், அந்த இந்த வளர்ப்படை ரம்பா உர்வசி அவெல்லாம் ஆட்டம் பாட்டம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா என்னது? புண்ணியம் இருக்கிறது வரைக்கும். அந்த புண்ணியம் இவ்வளவு இருக்கு, புண்ணியம்னா கரைஞ்சுட்டே வரும். அங்க அது வரைக்கும் இருக்கலாம். எல்லாம் கரைஞ்சு ஜீரோன்னு வந்தப்பறம் ஒரு தள்ளு எங்க இந்த உலகத்துல தள்ளி திரும்பி ஒரு குழந்தையா பிறந்து, அது ஹியூமன் ஃபார்மா தெரியாது, இல்ல கர்ப்பாம்பூச்சியா பிறப்போமா தெரியாது. அது ஒரு பெரிய பயம் எனக்கே இருக்கு. ஐயோ பள்ளி கர்ப்பாம்பூச்சி எல்லாம் ஆயிட்டோம்னா அடிச்சே கொண்டுடுவா இல்லையா, அதெல்லாம் பயம் எனக்கு. அதனால வேண்டாம், நமக்கு வேண்டாம். பிறந்தாலும் பிறந்தா ஒரு ஹியூமன் பீயிங் ஃபார்ம் வரும், ஹியூமன் ஃபார்ம் வந்தாலும் பரவாயில்ல. ஆனா சின்ன அந்த ஜந்துக்குள்ள பிறக்கக்கூடாது. அப்புறம் 9.21 என்ன கொடுத்திருக்காரு? ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். மரண உலகம்னா இதுதான். இந்த மாதிரி உலகத்துல என்னது? குழந்தைகள் பிறக்கிறது, அனிமல்ஸ் எல்லாம் பிறக்கிறது, பறவைகள் எல்லாம் பிறக்கிறது, இறக்கவும் செய்யும். எல்லாம் பிறக்கவும் செய்யும், இறக்கவும் செய்யும். அப்ப இதுதான் மரண உலகம் தான் போட்டிருக்கு. விழுகின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேதமன் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். என்னது? புலனின்பத்திற்காக. இப்ப நம்ம வேதம்லாம் படிக்க கூடாது இல்லை. இப்ப நம்ம பகவத்கீதை கண்டிப்பா அதெல்லாம் வேதம் தான், படிக்கதான் செய்யணும். ஆனா எப்படி அதோட அர்த்தம் எல்லாம் புரிஞ்சுண்டு அதிலே நம்ம என்ன புரிஞ்சுண்டு எப்படி ஃபாலோ பண்ணணும் அதை நினைச்சு படிக்கலாம். சும்மா பைஹார்ட் பண்றேன் இந்த மாதிரி ஒரு என்னது காம்படிஷன் இருக்கு, நான் இப்படி ஸ்லோகா சொன்னேன். அப்ப என்னது? எல்லாரும் எனக்கு வந்து ஆஹா இந்த இவளுக்கு நல்லா சொல்ல தெரியறதே, இப்ப கை தட்டுவாங்க, எனக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, அந்த இதுக்கு நம்ம படிக்க கூடாது. பல நோக்கோட நம்ம வந்து படிக்க கூடாது. நம்ம வந்து புரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். யாராவது பெருமையா நம்ம பத்தி சொல்லணும், அதுக்கு வேண்டி நம்ம பண்ணக்கூடாது. எஸ். அதுக்கப்புறம் யார் படிக்க போறாள்? ஆயாச்சு ஒரு மாதிரி இன்னும் இருக்கு கொஞ்சம். யாருக்கோ படிக்கணும்னா படிக்கும், இல்லாட்ட நாங்க ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் டைம். யார் படிக்க போறாங்க? சாந்தி. சரவண ஜோதி மாதாஜி படிக்க போறா? அனன்யாஸ் சிந்தயந்தோமா. ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியும் இல்லையா? ஏன் ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்ல? செகண்ட் டைம்ன்றதுனால பண்ணலீங்க. 4 டைம் படிச்சாச்சுமா. சாந்தி மாதாஜி எத்தனையோ டைம் படிச்சாச்சு. ஹேண்ட் ரைஸ் பண்றாங்க, படிக்கிறாங்க. இப்ப நீங்க பண்ணினா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? கண்டினியூஸ்லி டெல்லிங் கோஆபரேட் பண்ணுவா, அப்பதான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? படிங்க. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியுமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்ல எவ்வளவு வாட்டி சொல்லியாச்சு. இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாதவங்க மாதாஜி நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் பாக்குறேன், அப்ப அவங்களுக்கு சான்ஸ். எஸ், சொல்லுங்க. அனன்யாஸ் சிந்தயந்தோமாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யகம். ஹரே கிருஷ்ணா. தேஷாம் இல்ல தேஷாம். இதுதான் தமிழ்ல தான் ப்ராப்ளம். அப்ப மாதாஜி சொன்ன போல சான்ஸ்கிரிட் இருந்தாதான் கரெக்டா தேவா தேவா எல்லாம் தெரியும். நமக்கு தமிழ்ல ஒரு எழுத்து ஒரே தேதான் இல்லையா? ஆனா தெரியாது. அப்போ நான் தேஷம், ஏன்னா நீங்க படிக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அப்ப கொஞ்சம் சான்ஸ்கிரிட்ல இதெல்லாம் படிச்சுன்னா கொஞ்சம் நல்லது. இல்ல இங்கிலீஷோடாவது கொஞ்சம் ஹெல்ப். இதுல என்ன கொடுத்துருக்கு? இது வந்து ஆக்சுவலி LICல கொடுக்குறாங்க. இது யோகக்ஷேமம் வஹாம்யகம். என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நான் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் நான் பாதுகாக்கிறேன், நீங்க பணம் எல்லாம் போட்டிருக்கீங்களே அதெல்லாம் நான் பாதுகாக்கிறேன் அப்படிங்கிறான். LIC பில்டிங் வந்து ஒரு விழறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அது வந்து என்னது கவர்மெண்டோட தான். என்னதான் கவர்மெண்ட் மாதிரினா அதுல எல்லாம் ஸ்கீம் எல்லாம் மாறும் எல்லாம். ஆனா அவங்க அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, நாங்க உங்க பணம் எல்லாம் நீங்க என்னெல்லாம் கட்டுறீங்களோ அதெல்லாம் பாதுகாத்து இப்படி ஒரு சிம்பிள் இருக்குமே அப்படி. யோகக்ஷேமம் வஹாம்யகம், அவங்க காப்பாங்களாம். இது பகவான் பகவத்கீதாலையும் தான் எடுத்து கொடுத்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. இப்ப பகவான் என்ன சொல்றார்? ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்யா சிந்தையும் தோமா. அப்படின்னா என்னது? ஒரு கலப்படம் இல்லாம பகவான் பேர்ல ஏதோ பகவான் கிட்டேன்னு எனக்கு வரணும், அப்ப நிறைய நான் தியானம் பண்ணுவேன். ஆச்சு, என்னோட அந்த முடிஞ்சு போயிடுது. மார்க் வரணும், மார்க் படிச்சாச்சு, இப்ப கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட். அப்புறம் திரும்பி நான் 18 days கோர்ஸ் இல்லாட்டா அது நினைக்கலாம். 18 days கோர்ஸ் போது நல்லா ஜப்பம் மாதாஜி கேட்கறாங்க, அதனால பண்ணலாம். கிளாஸ்ல ஜப்பம் பண்றோம். அது 18 days அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் வெக்கேஷன். அதுக்கப்புறம் திரும்பி நெக்ஸ்ட் 18 days கோர்ஸ்ல பண்ணலாம் அப்படின்னு வைக்காம அனன்யா சிந்தையத்தோம் எப்பவும் கண்டினியூஸா நம்ம பகவானை நினைத்து, கிளாஸ் இருக்கோ இல்லையோ மூச்சு இருக்கிறது வரைக்கும் பகவான் நாம எடுக்கணும்.
டெய்லி காலையில நினைச்சுட்டா இவ்வளவு நம்பர் ஆஃப் ஜப்பா பண்ணணும்னு இருக்கு. ஏன்னா நம்ம ஆன்மீகத்துல ஒரு ஸ்டெப் வச்சிருக்கோம். கண்டிப்பா அதுல நம்ம மேல போறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர கீழே போக கூடாது. சோ அதனால எப்படி பண்ணணுமா? அதனால எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்யா, அது பேர் என்னது, அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்கள் அவர்கள் வேண்டியதை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அவருக்கு வேண்டியதை கொடுக்கும்னாக்கா என்னது, அவர் கேட்கவே வேண்டாம்னு அர்த்தம். இப்ப நம்ம கேட்டுட்டு போகவே வேண்டாம். நமக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா நம்ம தான் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே சொல்லும்போது அவரு கேட்காம இருக்கு பார்த்துட்டே இருக்காரு. ஓ இவ்வளவு ஜபம் பண்றாளே இவ, இவ்வளவு பண்றாளே, ஓ அவளோட லைஃப்ல என்னெல்லாமோ இருக்கு ப்ராப்ளம், சரி அதெல்லாம் நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவருக்கு தோணி இதெல்லாம் we should put the ball on his court அப்படின்னு சொல்லுவோமே, அது அவரோட டிபார்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து நமக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துடுவார். அப்போ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அப்புறம் கொடுத்ததை பாதுகாப்பும் செய்வார். சரி ஒருத்தட்ட பணம் இல்லைன்னாக்கா நிறைய ஒரு லாட்டரி கிடைச்சது, ஒரு 10 லட்சம் கிடைச்சு கொடுத்த, இல்ல 1 கோடி கிடைச்சதுனாக்கா ஒரு வியாதி வந்தா போச்சு எல்லாமே போயிடும். அந்த மாதிரி இல்லாம அதை வந்து காக்கவும் செய்வாராம். சோ கொடுக்கறதையும் கொடுத்துட்டு அதை பாதுகாக்கவும் செய்வார். யாரு? கடவுளாலதான் அதெல்லாம் முடியும், மனுஷால முடியாது. ஆனா அந்த LIC வந்து அவ அந்த லோகோல இது யூஸ் பண்றா. யோகக்ஷேமம் வஹாம்யா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது ஸ்லோகா. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன் மாதாஜி? சாந்தி மாதாஜி படிக்கிறா? ஃப்ரீயா இருக்கா? இல்லாட்டி வேற யாரு ஃப்ரீயா இருக்கா? படிங்க. ஓகே, நானே படிக்கிறேன். ये अपि अन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். தேவதாவெல்லாம் நம்ம வழிபடுறோம். எது? சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகன், ஐயப்பன் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க. இது சரஸ்வதி இதான் கொடுத்துருக்குதா? இது யாரு தெரியல. வாட்டவர், அததான் கிருஷ்ணா யாரு வழிபடுறாங்களோ அவங்க வந்து இன்டைரக்டா தான் வழிபடுறாங்க. உண்மையில் என்ன பண்றாங்க? ஆக்சுவலி என்னதான் வழிபடுறாங்க. இப்போ ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோம்னாலும் நல்ல ஃப்ளவர் வரணும், இந்த ஃப்ளவருக்கு தண்ணி ஊத்துறோமா? இல்ல, நம்ம மண்ணுல தான் தண்ணி ஊத்துறோம். நல்லா அது செடி வளரணும்னு தண்ணில தான் ஊத்துறோம். அதே போல நமக்கு சாப்பிடணும். இது கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னா கண்ணுல கேரட் திணிச்சுக்கிறோமா? இல்ல, வாயால சாப்பிட்டு அது வயிற்றுக்கு தான் போறது. அப்புறம் அந்த பிளட் வெசல் தான் அதெல்லாம் எடுத்து நல்ல அந்த புரோட்டீன்ஸோ விட்டமின்ஸோ கார்போஹைட்ரேட்ஸோ எல்லாம் அதுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் பேர் தெரியுமாலாம் தெரியாது. ஆனா கரெக்டான எங்கெல்லாம் போகணுமோ கரெக்டா போகும் இல்லையா? அதெல்லாம் நமக்கு தெரியறதுன்னா இது ஏன் தெரியக்கூடாது நமக்கு? அப்ப நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைச்சல். கிருஷ்ணாவை நம்பினா பணம் கிடைக்குமா? அது எப்படி கிடைக்கும்னா, கிருஷ்ணாவோட ஹிருதயத்திலே லட்சுமி இருக்கா. லட்சுமி அங்கேயிருந்து கழண்டு வரதே கிடையாது. அப்ப கிருஷ்ணாவை நம்ம பண்ணும்போது என்ன, லட்சுமி கட்டா இருக்கா? ஓ சரி, கிருஷ்ணான்னு சொல்றாளே, என்னோட பக்த தானே, கொடுத்தேன் அப்படின்னா. ஆனா இவ்வளவு பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. கிழமையானா அந்த லட்சுமி பூஜை அது இது பண்ணக்கூடாது இன்னைக்கு யாரும் சொல்லல. இன்டைரக்டா ஆனா கிருஷ்ணாவே வழிபட்டா எல்லாமே கிடைக்குமே. தைரியத்துக்கு இந்த ஒரு பகவானை இது பண்றேன், ஆஞ்சநேயரை வழிபடுறேன், பணத்துக்கு இவரை, சரஸ்வதி வந்து நல்ல ஞானத்துக்கு வழிபடுறேன். அப்படி தனித்தனியா வழிபடுறதுக்கு ஒரே இந்த மண்ணிலேயே தண்ணி ஊத்துனா ஃப்ளவரும் வரும், ஃப்ரூட்டும் வரும், லீவ்ஸும் வரும், எல்லாம் வரும் இல்லையா? அதுதான் இதுல சொல்லியிருக்கு. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள், ரொம்ப நம்பிக்கை வாழெல்லாம் நமஸ்காரம் பண்ண இது கிடைக்கும்னு தெரியும். உண்மையில் என்னை மட்டுமே வணங்குகிறார்கள், வழிபடுகிறார்கள். இதை பகவத்கீதை சொல்லிட்டு இதேதான் சொல்லியிருக்காரு பகவான். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவது ஆகும். ஏன் தவறு சொல்லியிருக்காருனாக்கா, புரிஞ்சுக்காதுக்கு இந்த மாதிரி பண்ணினாதான் தவறு. ஏன்னாக்கா என்ன ஆகும், கடைசியில இறந்து போன அப்புறம் இவா இருக்கிற உலகத்துக்கு தான் அவ போய் செல்வா. இந்த மாதிரி டெமிகாட்ஸ் இருக்கிற உலகம் நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா? சிவ உலகமும் இந்த இது டிபார்ட்மெண்டல் ஹெட் மாதிரி. இந்த யக்ஷர்கள் அந்த இவாளோட எல்லாம் அந்த ஒரு உலகம் ஒருத்தருக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கா. சோ அந்த மாதிரி அந்த இடத்துலதான் அவ போவா. கிருஷ்ணரை வழிபடுவா, கிருஷ்ண உலகத்துக்கு போவா. ஆனா கிருஷ்ணரை வழிபட்டா எல்லாமே கிடைக்கும். அது வந்து நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாததுனால ஒரு டெமிகாடா பார்த்துட்டு ஒரு வழிபாடு பண்றான். பண்ணக்கூடாதுன்னு எகைன் இல்ல, பண்ணலாம். ஆனா அது மாத்திரம் பண்ணிட்டு இருந்தா அவ வந்து தவறான வழியில் செல்கிறார்கள். கிருஷ்ணருக்கு வழிபட்டு இதுவும் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு நேரம் இருக்குன்னா பண்ணலாமே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் ஒரு 16 ரவுண்ட் பண்றேன், அது இல்ல. அதை தவிர நான் வந்து வேற ஸ்லோகங்களும் சொல்றேன்னா பண்ணாதே சொல்லவே இல்லை. சும்மா தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அதை சொல்லலாமே, தாராளமா எஸ். அப்புறம் சாந்தி மாதா இப்பதான் படிச்சா இல்லையா? நீங்க தான் படிச்சாள். படிச்சிட்டு மாதாஜி, படிக்க சொல்லுங்க. யாரும் இல்லாட்டா நான் படிக்கிறேன். இல்ல ஆண்ட்ராய்டாவே இருக்கட்டும், நான் பாக்குறேன். வேற யாரோ படிக்கலன்னாக்கா ஒரு வாட்டி நானும் சொல்றேன். ஸ்ரீதேவி மாதா படிங்க. யாந்தி தேவ விரதா
देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मत्याजिनोऽपि माम्. அப்பிமாம் கரெக்டா சொல்லணும். அப்பிமா அந்த மேல அப்பாஸ்ட்ரோபி போட்டிருக்கோம். அப்ப அப்பீல் கரெக்ட். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். யாரும் சொல்லல, பகவத்கீதையில பகவானே சொல்லியிருக்கார். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். என்னுடைய பிறப்பெல்லாம் கிடையாது, அங்கதான் வாழ்ந்துட்டே இருக்கும். அங்கதான் ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா திரும்பி எல்லாம் இறக்கவே மாட்டோமே, அங்கேயேதான் இருப்போம் நம்ம, பெர்மனன்ட் ரெசிடென்ஸ். ஏன்னா அது அழியவே அழியாது இந்த உலகம், அதனால அங்கேயேதான் இருக்க. சோ இந்த ஸ்லோகா இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். தேவர்களை வழிபட்டா எங்க அது நம்மளுடைய என்னது எண்ட் எங்கன்னு தெரியணும். அப்ப சில பேர்லாம் ரொம்ப இது அந்த தோஷம் இருக்கு இந்த தோஷம் இருக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னா பித்ருக்களுக்கு அவ்வளவு பண்ணுவா. சாதாரண ஒரு தவசம் போட்டா போறோம், அவங்கள அந்த மாதிரி நினைச்சா போறோம். ஆனா இல்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவெல்லாம் பண்ணுவா. ஏன்னா அந்த தோஷம்லாம் ரொம்ப இது. கிருஷ்ணனை நினைச்சுட்டு அதை உள்ள ஒரு பவர்ஃபுல் வேற ஏதாவது இருக்குமா, அந்த ஒரு நம்பிக்கை வரணும். கிருஷ்ணரை வழிபட்டு கிருஷ்ணரோட இதுல ஆணையில அவரை மீறி வேற ஒரு சக்தி கிடையாது. கிருஷ்ணரோட வழிபட்டா கிருஷ்ணரோட பிளேஸ் இருந்துட்டே இருக்கும், அதை தாண்டி வேற ஒண்ணும் வராது. ஓகே, ஹரே கிருஷ்ணன். நெக்ஸ்ட் இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி தத் அஹம் பக்தி உபகிருதம். தத் அது அகம் நான் பக்தியோட உபகிருத்தம், பக்தியோடு நான் படைக்கிறேன். அஷ்னாமி பிரயதாத்மனக அப்படின்னு அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். என்ன கேட்கிறார் பகவான்? வடை பாயசம் நான்வெஜ் ஒன்னும் கேட்கல, ஒண்ணுமே கேட்கல. சிம்பிளா என்ன கேட்கிறார்? பக்தியுடன். மெயின் அண்டர்லைன் ஃபேக்டர் என்னது? பக்தியோட. அதனால ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கு, அன்புடன் பக்தி, அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலை. இலைன்னா எனக்கு துளசி இலை தான், ஒண்ணும் இல்லப்பா என்கிட்ட, இந்த துளசி வச்சிருக்கேன், நமஸ்காரம் பண்றேன், போறோம், பஸ் அது போறோம். அவங்களுக்கு காட் இஸ் வெரி ஹாப்பி. இல்ல ஒரு பூ இருக்கு, ஏதோ பூ பூத்திருக்கு, இல்ல எனக்கு கார்டன் நம்ம பக்கத்துல ஏதாவது இருக்கா, ஒரு பூ வச்சாலும் போறோம், இஸ் ஹாப்பி. ஆனா பக்தியோட பண்ணுங்க. இல்ல பூவும் இல்ல துளசியும் இல்ல, என்ன பழம் இருக்கா, பழமே இல்ல, அதுவும் இல்லைன்னா எனக்கு நீர் தண்ணி இல்லாத வீடு இருக்காது. சரி, அவ்வளவு தரித்திரமா இருக்கு, அன்னைக்கு தண்ணியும் இல்ல ஒண்ணும் இல்ல. சரி, என்ன சொல்றாரு? உன் கண்ணுல இருந்து சொற்ற தண்ணியாவது கொடு. பக்தியோட அந்த மாதிரியா கண்ணுல தண்ணி வரணும். பக்தி வரும்போது எப்படின்னாக்கா இந்த பரவசத்துல கண்ணு நிறைஞ்சிடும் நமக்கு. ஆஹா, பகவான் இவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்கேன் பகவானே, நான் உனக்கு என்ன, எப்போ நான் இதெல்லாம் திருப்பி உனக்கு கொடுப்பேன், என்ன ஒண்ணும் பணம் எல்லாம் வேண்டாம், அங்க அவயங்கள் இருக்கே, இதே நல்ல பாடி பார்ட்ஸ் கொடுத்துருக்கா, இதெல்லாம் விலை கொடுத்து வாங்கினா ஹாஸ்பிட்டல் விசிட் தான் பண்ணணும். ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணிட்டு வந்தாதான் நமக்கு தெரியும் நம்ம கிட்ட எவ்வளவு கோடான கோடி சொத்து நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு. எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. கிட்னி உள்ள பார்ட்ஸ் எல்லாம் அப்படி ஒர்க் பண்றது 24/7 ஒர்க் பண்ணிட்டே இருக்கும். 365 days. எவ்வளவு வருஷமா நம்ம இருக்கோமோ அவ்வளவு வருஷம் அது டேட் ஆஃப் பர்த்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. அதுக்கு என்னத்தை நம்ம போட்டோம் எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணணுமோ ஒன்றும் கிடையாது, ஆனா ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. அதெல்லாம் நமக்கு பகவானுக்கு ஒழுங்கா கொடுத்துருக்க. லிவர் ஒர்க் பண்றது, பைல் எல்லாமே இருக்கே, நமக்கு தெரியாது. ஹார்ட் பம்ப் பண்ணிட்டே இருக்கும். ஹார்ட் நின்று படுத்தினா போச்சு, அப்ப அது இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ இதுக்கு பகவானுக்கு இதுக்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லிதானே ஆனோம். அப்ப அதுக்கு வேண்டி நம்ம ஒரு 2 சொட்டு தண்ணியாவது உள்ள இவ்வளவுலாம் நீ கொடுத்துருக்கே பகவானே, ஆனா உனக்கு கொடுக்கறது நான் எங்கிட்ட ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 சொட்டு தண்ணி கொடுத்தா கூட கண்ணுல கண்ணீர் வந்தா கூட அதே போறோம் அப்படிங்கிறார். ஆனா பக்தியுடன் என்ன கொடுக்குறோமோ பக்தியுடன் பண்ணுங்க, அன்புடன் பண்ணுங்க. ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகா. சோ வி ஹேவ் டு. இப்ப இந்த நார்த்ல எல்லாம் எப்படின்னா, நார்த்ல கோயில் எல்லாம் சப்பன் போகுன்னு 56 டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க. ராதாலாம் அது நிறைய நீங்களும் கேட்டிருப்பாள். ராதா இது கிருஷ்ணருக்கு அந்த காலத்துல இந்த காலம் அவளா இருக்கும். ராதை எப்பவுமே ஒரு இது கிருஷ்ணருக்கு என்ன பண்ணி கொடுத்தாலும் நெக்ஸ்ட் அதை ரிப்பீட்டே பண்ணது இல்லையா, அவ்வளவு நல்ல இது. அதெல்லாம் நமக்கு தெரிய முடியாது, பண்ணினதே தான் பண்ணிட்டு இருப்போம். பரவாயில்லையே பகவான் அப்படி எல்லாம் சொல்லியே, நான் ஒரு வாட்டி சாப்பிட்டாச்சு, என்ன காத்தாலையும் உப்புமா சாயந்தரம் எல்லாம் உப்புமா அப்படின்லாம் பகவான் எல்லாம் கேட்கறது இல்ல. பக்தியோட நீ என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுறேன் அப்படின்பா. அதான் இந்த ஸ்டோரி இருக்கு. அப்ப இது யாராவது 2 பேர் படிக்கலாம். எஸ் பிரபுஜி, நீங்க படிங்க பிரபுஜி, வாயே திறக்கிறது இல்லை நீங்க. 2 பிரபுஜிஸும் படிக்கலாம். ஒரு பிரபுஜி இப்ப ஜானகிராமன் பிரபுஜி ஃப்ரீயா இருக்கார், ஆனா ஸ்லோகம் சொல்றதுக்கு வருது இல்ல. ஒரு வாட்டி படிச்சாள், அப்புறம் வரல. நீங்க படிங்க ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. கதை வாழப்படும் தொலை பரந்தாமன் கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் கொடுப்பதாக எண்ணி தோலை சமர்ப்பித்தார். விதுரர் மனைவி கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் கொடுப்பதாக எண்ணி தோலை சமர்ப்பித்தார். நீங்களும் மொபைல் யூஸ் பண்றோம் பிரபுஜி, அதனால படிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஒருமுறை கிருஷ்ணர் விதுரரின் வீட்டிற்கு சென்றார். விதுரர்
கிருஷ்ணரின் பக்தர். மேலும் அர்ஜுனிடமும் அவரது 4 சகோதரரிடமும் மிகவும் அன்பாக இருந்தார். உண்மையில் அவர் பல சந்தர்ப்பங்களில் அவர்களை பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றினார். இதன் காரணமாக கிருஷ்ணருக்கு விதுரர் மீது மிகுந்த அன்பு இருந்தது. கிருஷ்ணர் விதுரரின் வீட்டிற்கு சென்றபோது விதுரர் அங்கு இல்லாததால் கிருஷ்ணர் அவரது மனைவி விதுராணியிடம், ஐயோ விதுராணி மையா, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று கெஞ்சினார். விதுராணி கிருஷ்ணரிடம் மிகுந்த பாசம் கொண்டவளாகவும் அவருக்கு சேவை செய்வதில் ஆர்வமாகவும் இருந்தாள். அவள் அவருக்கு வாழைப்பழங்களை வழங்க தொடங்கினாள். ஆனால் அவள் குழப்பத்தில் பழங்களை தூக்கி எறிந்துவிட்டு தோலை கொடுத்தாள். கிருஷ்ணர் அந்த தோல்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் ருசித்தார். துவாரகையில் அவரது தலைமை ராணிகளான ருக்மணி மற்றும் சத்யபாமா செய்த அனைத்து தயாரிப்புகளையும் பிரசாதங்களையும் விட அவை அவருக்கு இனிமையாக இருந்தன. விதுர ராணியின் வாழைப்பழ தோலை கிருஷ்ணர் முழுமையாக ஏற்றுக்கொண்ட போது விதுரர் உள்ளே வந்தார். அவர் பார்த்ததை கண்டு வியந்து, ஐயோ விதுராணி, என்ன செய்கிறாய்? கிருஷ்ணன் அவனை எச்சரிக்க முயன்றான். அவளிடம் பேசாதே, அவள் வெளிப்புற உணர்வில் இல்லை, அவள் ஆழ்நிலை அன்பிலும் பாசத்திலும் முழுமையாக மூழ்கிவிட்டாள். இருப்பினும் விதுராணி தன் கணவன் பேசுவதை கேட்டதும் கலர் சேஞ்ச் ஆகி போச்சு மாத்த. அவள் விரைவில் கணவன் பேசுவதை கேட்டதும் வெளி உணர்வுக்கு திரும்பினாள். என்ன நடக்கிறது என்பதை அவள் விரைவில் உணர்ந்தாள். பின்னர் அவள் வாழைப்பழத்தின் பழத்தை கிருஷ்ணரிடம் கொடுத்து தோலை தூக்கி எறிய ஆரம்பித்தாள். கிருஷ்ணர் சற்றும் ஏமாற்றமடைந்தார். ஓ, தோல் உரித்த பழங்கள் சுவையாக இல்லை. இந்த பொழுதுபோக்கிலிருந்து கிருஷ்ணர் ஒருபோதும் பசித்ததில்லை என்பதை நாம் காணலாம். அவர் வாழைப்பழம் அல்லது கிருஷ்ணர் ஒரு பால் அல்லது எதையும் சுவைக்க விரும்பவில்லை. அவர் அனைத்து பழங்களின் சாரத்தையும் எடுக்க விரும்புகிறார். சாரம் என்ன? இது வெறும் அன்பும் பாசமும் பிரசாதத்தில் பக்தியின் மனநிலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்போ என்ன புரிஞ்சுட்டோம், பகவானுக்கு எல்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம். நிறைய அன்னைக்கு இப்ப கிருஷ்ண ஜெயந்தினாக்கா கீழே முறுக்க போட்டு அதை தெரிச்சு நம்ம கையில எல்லாம் எல்லார் வீட்லயும் அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. எங்க வீட்டுல ஆயாச்சு மாட்டி எல்லாம் தெரிச்சு அந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்கு. அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. ஆசையோட நீங்க என்ன கொடுத்தாலும், ஒரு அவல் வச்சாலும் கூட ஆசையும் பாசத்தோட கொடுத்தாலும் போதும். நமக்கு சாப்பிடணும், அதனால நம்ம பண்றோம், அது வேற விஷயம். ஓகே, அப்ப என்ன கொடுக்கறாரு அவர்? ஒரு இலையோ ஒரு புஷ்பமோ ஒரு பூவோ, பூதான், ஒரு பழமோ இல்ல சிறிதளவு நீர், இதை கொடுத்தா போறோம், வேற ஒண்ணுமே அவர் கேட்கறது இல்லை. அதனால இன்னையில இருந்து எல்லாரும் வீட்டுல பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். நீங்க பண்ணிட்டு இருக்கலாம் இருக்கும், இருந்தாலும் நான் வந்து சொல்றேன், பண்ணாதவங்களுக்கு ஜஸ்ட் நம்ம வந்து நான்வெஜ் எல்லாம் சமைச்சோம்னாலும் பரவாயில்ல. இப்ப நமக்கு சாப்பிடறதுக்கு நம்ம பண்றோம். ஆனா பகவானுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ தண்ணியோ பூவோ எல்லாம் பண்ணி வச்சு விட்டு நம்ம பண்ணலாம். ஆனா கொடுத்துருக்கு, பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்றோமோ அது நம்ம நைவேத்தியமா எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு. ஓகே, இதுல வந்து அன்புடன் காணிக்கை செலுத்திய பக்தர்கள் யாரெல்லாம்? சுதாமா ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட ஒண்ணும் இல்ல, அவர் அவள் தான் கொண்டு போய் கொடுத்தார். அது பகவான் அவ்வளவு ஆசையா எடுத்துட்டு அவர் அவ்வளவு ஒரு பிக்ஷமா இவரை வந்து இன்னும் நன்னா இது பண்ணிட்டார். அவரை சபரி பாட்டி அவரும் என்ன குடிசையில இருந்து இன்னைக்கு ராமர் வருவார். சரி, காத்திருந்து அப்புறம் வந்த ராமருக்கு எப்படி உபசரிக்கிறாளாம்? ஒரு இழந்த பழம் தான் நினைக்கிறேன், அதை கடிச்சு பார்த்துட்டு கொடுக்குறா. ஏன்னா புளிப்பு பகவான் கொடுக்க கூடாதே, இனிப்பா உள்ளது கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் கடிச்சு பார்த்துட்டு, இது இனிப்பு இருந்தா எடுத்துக்கோ, அப்புறம் இந்த புளிப்பா இருந்ததுன்னா அதை தூக்கி எரிஞ்சு ஒரு கடிச்சு கொடுக்குறாங்க. அது இவ்வளவு ஆசையா கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் தோல் கொடுக்குறா, தோல் கொடுத்தா கூட பகவான் ஏன்னா ஆசையா கொடுக்குறா, இப்ப வந்து ஏத்துக்கிறார். அப்புறம் ஒரு மாதிரி நினைவு வந்த அப்புறம் பழத்தை கொடுக்கும்போது என்ன சொல்றாரு? இதுல அவ்வளவு ருச்சி இல்லை அப்படிங்கிறாராம். அதே போல இவர் கஜேந்திரம் ஆல்மோஸ்ட் இது இறக்குற தருவாயில வந்துட்டாரு, அவ்வளவு காலு கவ்வி இருக்கு. அப்போ அந்த குளத்துல வந்து ஒரு தாமரை பூவை பார்த்துட்டு பகவானை கூப்பிட்டு இந்த தாமரைப்பூ எடுத்துக்கோங்க பகவானேன்னு அப்படி ஆஃபர் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தி 3 பேரோட இதுல இருந்து நம்ம படிக்கலாம். யார் படிக்கிறீங்க? நான் படிச்சுனேன்.
யத்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மத் அர்ப்பணம். எனக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. என்னது அர்ப்பணம் பண்ணமா? குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, என்ன நீ பண்ணாலும் என்ன இன்வால்வ் பண்ணிடு. அந்த நம்ம நிருகாவோட ஸ்டோரியில பார்த்தோம் இல்லையா, அவருக்கு ஏன் அந்த சாபம் வந்ததுனாக்கா அவர் பகவான் இன்வால்வே பண்ணல. நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நல்ல தாராளமா கொடுத்திருந்தார். நீ கொடுக்கும் போது என்னை எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அது அத்தனையும் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. என்னை நினைத்துண்டு பகவானோட நினைத்துண்டு எல்லாம் பகவானோட அர்ப்பணம், நான் எல்லாம் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு கொடுக்குறப்பல அந்த எண்ணத்துலதான் நம்ம பண்ணணும். நம்ம ஒன்று என்ன சாப்பிட்றோமோ அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினதுதான் சாப்பிடும். இது இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. அதுக்கு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாதது சாப்பிட்டோம்னா அது வந்து பாவத்தையும் உங்குறா போல, நம்ம சாப்பிட்ற போல அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு. சோ நம்ம இப்ப லெவல்ல அந்த எல்லாம் நம்ம கோயில் எல்லாம் விற்பறவங்க பண்ணுவாங்க. நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு பேருக்காவது பகவானுக்கு எல்லாம் கொடுத்து பழக்கப்படுத்தணும். ஓகே, டிஃபன் எல்லாம் பண்ணலைன்னா இது லஞ்ச் பண்ணும்போதாவது நம்ம கொடுக்கலாம். அப்புறம் 2 வேளையோடு கொடுக்க ஆரம்பிக்கலாம். மெதுவா 3 வேளை சமைக்கிறோமா 3 வேளை. அப்புறம் என்னெல்லாம் சாப்பிடுறோமோ அதெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிடுறோம். அந்த லெவலுக்கு நம்மளே கொள்வோம். பகவான் ஃபர்ஸ்ட் டேல சொல்லவே இல்லை. குழந்தைக்கு முதல்ல சாப்பாடு கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும், நம்ம அந்த பேபி தான் நினைச்சுக்கணும். பல்லு இல்ல, ஒண்ணும் இல்ல, பொக்கவாயா இருக்கு, என்ன கொடுப்போம்? சாதமும் சாம்பார் எல்லாம் கொடுப்போமா? ஒண்ணும் இல்ல, சின்ன கூழ் கஞ்சி எல்லாம் கரைச்சு தானே கொடுப்போம். அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோம். அப்ப நம்ம ரொம்ப சிம்பிளா தான் நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனா ஆரம்பிக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமா பக்தி பண்ணி நம்மளே இம்ப்ரூவ் பண்ணி மெதுவா மேல போலாம். இத பிரபுபாதான் இதை பத்தி சொல்றார். ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியார் என்ன கூறுகிறார்? பக்தர் அல்லாதவரின் கையில் இருந்து எதையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவருக்கு பசி இல்லை, அவருக்கு உணவு எதுவும் தேவையில்லை. அவர் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார், அவ்வளவுதான். அதுதான் முக்கிய புள்ளி. எனவே ஒருவன் பக்தனாக மாற வேண்டும். நான் இதெல்லாம் பண்றேன், என்கிட்ட பணம் இருக்கு, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், சில்வர் தாலினா எனது பிளேட்ல சில்வர், எல்லாம் சில்வரா ஜகஜகான்னு இருக்கானா பக்தி கிடையாது. எல்லாம் பாக்குறால பாருங்க, என்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லுங்க, எங்க வீட்டுல இன்னும் பூஜை பண்ணிருக்கேன், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், ஆஹா இவ்வளவுதான் பண்ணியா அப்படின்னு பெருமைக்கு வேண்டி பண்றவங்க, பக்தி இல்லாம பண்றவங்க பகவான் ஏத்துக்கவே மாட்டார். பக்தியோட நம்ம ஒரு தண்ணி இது மாத்திரம் வச்சா கூட போறோம், ரொம்ப ஹாப்பியா ஏத்துப்பார். ஹரே கிருஷ்ணா. அப்ப பிரபுபதா என்னது, அவர் இருக்கிறது வரைக்கும் அவரே சுத்த ஆச்சாரமா குளிச்சு அவரே எல்லாம் நைவேத்தியம் அவர் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு இருந்தார். சமோகம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோ அஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி துமாம் பக்தியா மயி தேஷு சாப்யஹம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சமோ காட்டுவதில்லை. இப்ப இவ்வளவு பக்தாஸ் இருக்கா, அவனுக்கு மாத்திரம் வந்து அவன் பஜனை பண்றான், அவனுக்கு மாத்திரம் நிறைய கோடி பணம் கொடுக்குறா, எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல, அந்த மாதிரி கம்பேரிசனே பண்ண. ஏன்னா பகவான்ல யாருக்கும் பார்ஷியாலிட்டி பண்றது கிடையாது. நமக்கு என்ன போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம் அதுதான் நம்ம திரும்பி வரும். ஓகே, அதனால நமக்கு அது கம்பேரிசன், ஒருத்தரோட இது லைஃபும் நமக்கும் கம்பேரே பண்ண வேண்டாம். நம்ம வீட்லயே பார்த்தோம்னா ஒருத்தர் ஒண்ணும் வியாதி இல்லாம நன்னா இருப்பா, நமக்கு ஒரு வியாதி இருக்கு, காஃப் இருக்கு, எப்பதான் அடிக்கடி சளி போறதுன்னா நமக்கு we are prone to that. நம்ம அந்த மாதிரி இதுல இருக்கோம்னு எடுத்துக்கணும். ஏன்னா பகவான் கொடுத்தார், பகவான் கண்ணிலேயே மூக்கிலேயே எல்லாம் சொல்லிட்டு கூடாது. ஏன்னா பகவான் வந்து யாரையும் பொறாமையை கொள்வதோ பாரபட்சமோ காட்டுவது கிடையாது. அது ஸ்லோகால வந்திருக்கு அப்படி. நான் அனைவருக்கும் சமமானவர், எல்லாரையும் நான் ஈக்குவலா தான் வச்சிருக்கேன். ஆயினும் இருந்தாலும் என்னதோ கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஸ் என்ன தெரியும்னா, பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன், அவன் வந்து என்னுடைய நண்பனா இருப்பான். அந்த ஒரு டிஃபரன்ஸ் நான் காட்டுவேன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகி இருக்கிறேன். இது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ் இருக்கும். இப்ப நம்ம பகவானுக்கு என்னெல்லாம் ஆஃபர் பண்றோமோ அக்கார்டிங்லி he will give. நான் ஒரு நாளைக்கு ஒரு மாலை தான் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் பகவான் ஒரு கருணை காட்டுவார். இல்ல நான் 16 ரவுண்ட் பண்றேன்னா அந்த 16 ரவுண்டோட எஃபெக்ட் நமக்கு தெரியும். நான் கிருஷ்ணருக்கு எவ்வளவு அன்பை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு அனுப்புகிறார். இப்போ 10 ரூபா கொடுத்தா என்ன வாங்க முடியும்? ஒரு சாக்லேட் தான், கடைக்காரனே அத்தனை தான் கொடுப்போம். நிறைய கத்தையா அவங்க இதெல்லாம் கொடுத்தோம்னா ஒரு பெரிய காரே வாங்கலாம். இது அந்த மாதிரி தான். அப்போ பகவான் வந்து பார்ஷாலிட்டி இல்ல. அதனால நம்ம பக்தி எவ்வளவு பண்றோம் பார்க்க வேண்டாமா அவருக்கு? அவன் நிறைய பக்தி பண்ணினா இல்ல அவன் 10 ஒரு ரவுண்ட் பண்றவனுக்கு 16 ரவுண்ட் பண்ணவனுக்கு சேமா நான் அருள்வே அந்த மாதிரி சொல்ல முடியாது. அருள் அது போல கொஞ்சம் டிஃபரன்ஸ் காட்டுவேன். அப்புறம் ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டாங்க. அபிச்சே சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்ய பாக் சாதுர் ஏவ சமந்தவ்யஹ சம்யக் வியவசிதோ ஹி சஹ. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால்
அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஒருத்தர் வந்து நல்ல பக்தியில இருக்கார், ஆனா ஏதோ கொஞ்சம் தப்பு காரியம் பண்றான், ஏதோ சிகரெட் குடிக்கிறான் வச்சுக்கலாமே, ஏதோ சம்திங் இல்ல போய் சொல்றான் சம்திங் இருந்தாலும் அவனை அப்பவும் பக்தி சாதுவாதான் கருதணும். அவனை வந்து யோகியா தான் நம்ம நினைக்கணும். அவனை வந்து இது இழிவுபடுத்தக்கூடாது. ஏன்னா அவன் வந்து பக்தியில இன்னும் முன்னுக்கு வருவான். he will also improve. அந்த மாதிரி பகவத்கீதால சொல்லியிருக்கு. ஓகே, இதுல வந்து ஜகாய் மாதாவோட தான் ஸ்டோரி சொல்லியிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இல்ல பிராமண குலத்துல தான் பிறந்திருக்கா. ஆனா இந்த நித்யானந்த பிரபு, இவர் சைத்தன்ய பிரபு என்ன சொல்றார், எல்லார் வீட்லயும் போயிட்டு பிரசங்கம் பண்ணுங்க, நாம ஜபம் வந்து சொல்லணும், எல்லாம் இந்த கலியுகத்துக்கு அதுதான், எல்லாம் நாம ஜபம் பண்ணுங்க, பண்ணி இதுல இருந்து வழிபட்டு போயிடலாம், எல்லாம் பண்ணுங்க. அப்போ ஒரு வீட்டுல போயிட்டு சொல்லுங்க. ஒரு வீட்லயும் போய் சொல்றாங்க. இந்த ஜகாய் மதா 2 பிரதர்ஸ் அவங்க வீட்டுல வந்தோன்னா அவங்களுக்கு கோவம், என்ன தண்ணி அடிச்சுட்டு அந்த மாதிரி ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவர் கோவம் வந்து என்ன பண்ண, ஒரு பெரிய கல்லு எடுத்து நித்யானந்த பிரபு மேல போட்டுட்டா. அவர் அந்த இதுல, ஆனா அவருக்கு அப்பவும் கோவம் வரல. ஆனா இது தெரிஞ்சுட்டு இவருக்கு கோவம் வந்துருது. சைத்தன்ய மகாபிரபு, என்னோட டிவோட்டி நீ இப்படி பண்ணுவேன்னா, இவர் வந்து இவருக்கு பின்னாடி இருக்கார், அந்த கோவம் இவருக்கு வருது, நான் உங்களை அழிச்சு விடுவேன் அப்படின்னு. இவர் நிறுத்துறார், இல்ல பட்டது இவருக்கு. அப்போ அவருக்கு கோவம் கிடையாது, நித்யானந்தருக்கு கோவம் கிடையாது. இல்ல பண்ணாதீங்க, அவ முட்டாள்களா இருக்கா, அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது, ஜப்பா பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது, இதுல இருந்து விடுபடணும், நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியல, ஆனா கோவப்பட்டு அடிச்சுட்டா. அப்ப நம்ம வந்து புரிய வைக்கணுமே தவிர, தண்டனை கொடுத்து ஒருத்தன் வந்து தண்டனை எந்த கொடுக்குறோம், அவன் திருந்தணும்னு அவங்க ஒரேடி அழிச்சு போட்டதுனாக்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா. அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம், அவங்க வந்து அழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நிறுத்துறாராம். ஸோ அந்த ஸ்டோரி எப்பவுமே ஜகாய் மாதாயோட நிறைய இதுல வரும். ஸோ அந்த மாதிரி பக்தி தொண்டில் பிழறாது யாரு இந்த மாதிரி இருக்காங்களோ அவன் வந்து சாதுவா, அவன் வந்து கொஞ்சம் மோசமான செயல் பண்ணாலும் அவன் வந்து சாதுவாகவே நம்ம வந்து கருத வேண்டும். என்னக்கா அவன் வந்து தீர்மானமா இருக்கான். அப்புறம் அந்த இதெல்லாம் விட்டு போயிடும், அவனோட கெட்ட செயல்களை எல்லாம் விட்டு போய் அவன் வந்து திருந்திடுவான். क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत् शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, யாரு இந்த மாதிரி தப்பு காரியம் பண்றோம் ஆனா பக்தியில இருக்க, அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். பிராக்டிஸ் பண்ண அவன் வந்து பக்தியில வந்து இதெல்லாம் போய் நல்லவனா ஆகிவிடுவான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. என்னுடைய ஒரு வாட்டி அவன் பக்தன் ஆயிட்டான்னாக்கா அவன் கீழே விழுந்து திரும்பி அவன் மோசமா போவான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஹிஸ்டரியே கிடையாது. மேபி அவன் வந்து இம்ப்ரூவ் ஆகி போறதுக்கு இன்னும் நல்ல லெவலுக்கு போறதுக்கு டைம் எடுக்குமா இருக்கும். ஆனா அவன் கண்டிப்பா என்னுடைய பக்தன் அழிய மாட்டான் என்று தைரியமாக எல்லாத்தையும் நீ சொல்லலாம் அப்படின்னு ஸ்லோகால வந்து. मां हि पार्थव्यपाश्रित्य ये अपि स्यु पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास् ते अपि यान्ति परां गतिम्. இதுல வந்து ஸ்திரியா வைஷ்யா ததா சூத்ரா இவெல்லாம் வந்து லோ பர்த்னு கொடுத்துருக்கான். ஆக்சுவலி பிரித்தாவின் மகனே, பெண்கள் வைசியர்கள் சூத்ரர்கள் என கீழ் குலத்தை சார்ந்தவர். ஒன்ன பெண்கள்லாம் ஒண்ணு அந்த ஃபீமேல் இதெல்லாம் மூமெண்ட் எல்லாம் வந்து ஏன் அது எப்படி லேடி அத மாதிரி கிடையாது. இதுல சொல்லி இருக்கிற அர்த்தம் என்னன்னாக்கா, பெண்கள் அந்த காலத்துல எல்லாம் காத்தால எழுந்துக்கள், இன்னைக்கும் அப்படிதானே மோஸ்ட்லி எல்லாம் லேடி. இப்ப வேணா சமம் சொல்லிட்டு எல்லாம் புருஷாலாம் எந்திருக்கிறா எல்லாம் பண்றா. ஆனா அந்த காலத்துல எப்படி லேடிஸ் தான் எந்திருப்பா. வீட்டு பெருக்கி முழுகிறது என்ன, கோலம் போடுறது என்ன, விளக்கு எத்துறது என்ன, மாடு கறக்கணும், பால் எல்லாம் பாக்கெட்ல வந்தது காய்ச்சணும் எல்லாம் கிடையாது. மாடை கறக்கணும், மாடு இதெல்லாம் கொடுக்கணும், புல்லு கொடுக்கணும், என்னெல்லாம் வேலை, சாணி எடுக்கணும், நிறைய வேலை. அந்த லேடிஸ் எல்லாம் அந்த காலத்துல நம்ம பாட்டிமார்களே பண்ணிருப்பா இல்லையா. அதெல்லாம் அந்த ஊர்ல பக்கத்துல எல்லாம் நம்ம போய் பார்த்தா இன்னைக்கு பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்கா. அவளுக்கு நேரம் கிடையாது. அவளுக்கு வந்து பகவான் ப்ரே பண்ணிட்டு எல்லாம் வேலையை விட்டுட்டு ப்ரே பண்ணா நிறைய வதவதான் நிறைய குழந்தைகள் இருப்பா. வீடு எல்லாமே அவங்களோட இதுலதான் இருக்கும். அப்ப அவளுக்கு நேரம் இல்லை. அப்போ வந்து அவ ஏதோ ஒரு 1-2 வாட்டி என்னோட பேர் சொன்னாலும் அவங்களுக்கும் நான் வந்து இது என்னோட உலகத்துல நான் கொண்டு போய் விடுவேன். அதே போல வைசியர்கள்னா பிசினஸ் பீப்புள். அவளுக்கு கண்டிப்பா அவளோட பிசினஸ்ல இருந்தது அங்க போய் இறக்கணும், அந்த மெட்டீரியல் இங்க கொண்டு வரணும், அதை அவங்க கொண்டு போய் கொடுக்கணும், ரொம்ப பிஸியா இருக்காங்க. பாதி வழியில வரும்போது இல்ல நான் பஜனை பண்ண போறேன்னு சொல்லி உட்காந்துனாக்கா டிரான்ஸ்போர்ட்லாம் நின்று ரொம்ப கஷ்டம் அவளுக்கும். அப்ப அவளுக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். அதே போல சூத்ரர்கள்னா உழைப்பாளி. ஒரு இது அந்த வயல்ல நட்டு இருக்கான் பண்ணிட்டு இருக்கான். இல்ல இதெல்லாம் இப்ப நிறுத்தினா போறோம், நான் மட்டும் பஜனை பண்றேன்னா முடியாது. அந்தந்த காலத்துக்கு தகுந்த போல அவன் விதைச்சாதான் அது பயிர்கள் வரும். அது மாதிரி அந்த 3 பேரை அவ வந்து இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணிட்டு they have to do. அவளையும் நான் வந்து இது பண்ணிடுவேன்,
அந்த மாதிரி யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் அப்படின்னு ஹரிதாஸ் தாக்கூரோட ஸ்டோரி நான் இதை போட்டிருக்கேன். நிறைய எங்க நானும் கண்டுபிடிச்சு தமிழாக்கம் பண்ணி இதெல்லாம் போட்டிருக்கேன். ஆனா நேரம் இல்லை, இன்னைக்கு வேறொரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். மன்மனா பவ, இது லாஸ்ட் ஸ்லோகத்தை வந்துட்டோம். இல்லை யாருக்கா நேரம் இருக்குன்னா நிமிஷம் மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத் பராயண. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, மனசு எப்படி இருக்கணுமா, பகவானை பத்தியே சிந்தனை இருக்கணும், அதுலயே இருக்கணும். எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லைத்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். கண்டிப்பா நீ கிட்ட வருவாய். ஒரு ஸ்லோகத்தையும் சொல்றாருன்னா உனக்கு இது நீ மாசுச்சக, நீ டவுட்டே பண்ணாதே, நீ பயப்படாதே. மாசுச்சனா டவுட் இல்ல, இத பயம் வேண்டாம் உனக்கு. கண்டிப்பா நீ என்கிட்ட வருவாய். இப்படியும் கொடுத்துருக்க, நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்னு. அப்போ பகவான் டிவோட்டியா இருந்தோம்னாக்கா கண்டிப்பா நம்ம ஒரு நாள் இல்லட்டா ஒரு நாள் போயிடுவோம். இந்த ஜென்மத்துல போக முடியல, அடுத்த ஜென்மத்துல நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்தாவது அடுத்த ஜென்மத்துல போகல, அது இல்லையா திரும்பி வேற அட்லீஸ்ட் நம்ம கீழே ஒரு சின்ன ஜந்துவெல்லாம் பிறக்காம ஒரு ஹியூமன் பீங்கா பிறப்போமே, அந்த ஒரு திருப்தியில இருக்க வேண்டும். இது மாதவேந்திரன் படிக்க முடியுமா? உங்களுக்கு எல்லாம் நேரம் இருக்குன்னா சொல்லுங்க, இல்லாட்டா நம்ம முடிச்சு விடலாம். ஹரே கிருஷ்ணா. 8:45 ஆயிடுச்சு. எல்லாருக்கும் 9 மணிக்கு தான் முடிக்க முடியும். இது ஒரு 10 நிமிஷமாவது எடுக்கும். 2 ஸ்டோரி இருக்கு. என்ன சொல்றேன்? யாருமே இல்லையா? சும்மா பேரு தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரம்யா ரைஸ் பண்ணிருக்காங்க. ரைஸ் படிக்கலாமா? படிக்கிறேன் மாதாஜி. மாதவேந்திர புரியோட ஸ்டோரி இருக்கு, கிடகடன்னு படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. நான் கிளம்புறேன். என்ன சொல்ற? எனக்கு கேட்கல மாதாஜி. புஷ்பா லீவ் பண்றேன். ஓகே ஓகே. ஹலோ. ஹரே கிருஷ்ணா. லீவ் பண்றேன். ஓகே ஓகே மாதாஜி. எஸ், யாருக்கெல்லாம் போகணுமோ போகலாம். யார் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டோ 2 ஸ்டோரி நான் போட்டிருக்கேன், படிங்க ரம்யா மாதாஜி. ஸ்ரீபத் மாதவேந்திரபுரி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரதிநிதித்துவப்படுத்தும் பக்தி அன்பின் பெரிய மரத்தின் தளிர் ஸ்ரீ வேந்திரபுரி என்று கூறப்படுகிறது. அவர் தூய துவைத இரட்டை தத்துவத்தின் ஆச்சாரியரான ஸ்ரீ மத்வாவின் வரிசையிலிருந்து வந்தவர். ஸ்ரீபத் வேந்திரபுரி மத்வா பள்ளியின் ஆச்சாரியா ஆவார். மேலும் அவர் மத்வா மற்றும் கௌடியா சம்பிரதாயாவை இணைக்கும் இணைப்பாக கருதப்படுகிறார். இதை மத்வாக்களும் மத்வ கௌடிய சம்பிரதாயங்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஒருமுறை மாதவேந்திர புரி பிருந்தாவனத்திற்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலை விட வித்தியாசம் இல்லாத கோவர்த்தன என்ற மலையின் மீது வந்தபோது அவர் ஆழ்நிலை அன்பில் வெறி கொண்டார். எனவே கோவர்த்தன மலையை சுற்றிய பிறகு கோவிந்த குடில் குளிக்க அமர்ந்தார். குளித்துவிட்டு ஓய்வெடுக்க மரத்தின் அடியில் அமர்ந்தார். அவர் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த போது தெரியாத ஒரு மாடு மேய்ப்பவர் பால் பானையுடன் வந்து மாதவேந்திர புரி முன் வைத்தார். அந்த மாடு மேய்க்கும் சிறுவன் புன்னகையுடன் மாதவேந்திர புரியிடம் பேசினான். நான் கொண்டு வந்திருக்கும் இந்த பாலை குடியுங்கள் என்றார். நீங்கள் ஏன் கொஞ்சம் உணவை கெஞ்சி சாப்பிடக்கூடாது? நீங்கள் என்ன வகையான தியானத்தில் ஈடுபடுகிறீர்கள்? அந்த சிறுவனை பார்த்த மாதவேந்திரபுரி மிகவும் திருப்தி அடைந்தான். அவனுடைய இனிய சொற்களை கேட்ட அவன் பசி, தாகம் அனைத்தும் மறந்தான். மாதவேந்திரபுரி, நீங்கள் யார்? நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள்? நான் உண்ணாவிரதம் இருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதற்கு அந்த சிறுவன், ஐயா, நான் ஒரு மாடு மேய்க்கும் பையன். நான் இந்த கிராமத்தில் வசிக்கிறேன். எனது கிராமத்தில் யாரும் விரதம் இருப்பதில்லை. இந்த கிராமத்தில் ஒருவர் மற்றவர்களிடம் பிச்சை எடுத்து சாப்பிடலாம். சிலர் பால் மட்டுமே குடிப்பார்கள். ஆனால் அப்படி யாராவது சாப்பாடு கேட்கவில்லை என்றால் நான் அவருக்கு உண்ணும் பொருட்களை விநியோகம் செய்கிறேன். இங்கு தண்ணீர் எடுக்க வரும் பெண்கள் உங்களை பார்த்து இந்த பாலை உங்களிடம் கொடுக்க அனுப்பினார்கள். நான் மாடுகளுக்கு பால் கறக்க சீக்கிரம் போக வேண்டும். ஆனால் நான் திரும்பி வருவேன். உங்களிடம் இருந்து இந்த பாலை திரும்ப எடுத்துக்கொள்வேன். இதை சொல்லிவிட்டு அந்த சிறுவன் போய்விட்டான். மேலும் பால் குடித்த பிறகு மாதவேந்திரபுரி பாத்திரத்தை கழுவி ஓரமாக வைத்தான். அவன் சிறுவன் வந்த பாதையை நோக்கி பார்த்தார். அவனை காணவில்லை. அது வந்து எனக்கு அது தெரியலமா. இல்ல யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியல. இப்ப நான் போட்டதுனால எனக்கு தெரியும். படிச்சுடுவோம், நீங்களே படிச்சுடுவோம்.
பின்னர் மாதவேந்திரபுரி மரத்தடியில் அமர்ந்து இறைவனின் திருநாமத்தை உச்சரிக்க தொடங்கினார். இரவு முடிவில் அவர் அதே பையனை பார்த்த ஒரு கனவு கண்டார். சிறுவன் அவன் அருகில் வந்து அவன் கையை பிடித்து காட்டுக்குள் அழைத்து சென்றான். அப்போது சிறுவன் மாதவேந்திரபுரியிடம் புதரை காட்டி, நான் இந்த புதரில் வசிக்கிறேன். இதனை கடும் குளிர், மழை, காற்று, அனல், வெப்பம் போன்றவற்றால் நான் மிகவும் அவதிப்படுகிறேன். ஊர் மக்களை அழைத்து தயவு செய்து என்னை இந்த புதரில் இருந்து வெளியே எடுங்கள். மேலும் மலையில் ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலில் என்னை நிறுவுங்கள். அதன் பிறகு என்னை அதிக அளவு குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். அதனால் என் உடல் தூய்மை அடைய வேண்டும். அதன் பிறகு மாதவேந்திரபுரி தனது புதிய கோவிலில் ஸ்ரீ கோபாலுக்கு மகிழ்ச்சியுடன் சேவை செய்து கொண்டிருந்தார். மேலும் அவர் கிராம மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய விருந்து அளித்தார். இவ்வாறு கோபாலின் வழிபாடு மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டது. ஒரு நாள் மாதவேந்திரபுரிக்கு ஸ்ரீ கோபாலுக்கு உடல் உஷ்ணம் இன்னும் குறையவில்லை என்று ஜெகநாதபுரிக்கு சென்று சந்தனத்தை கொண்டு வரவும் மற்றொரு கனவு கண்டார். ஸ்ரீ கோபாலின் அறிவுறுத்தலின்படி மாதவேந்திரர் புரி ஜெகநாத்புரி கால்நடை பயணத்தை தொடங்கினார். ஜெகநாத்புரி செல்லும் வழியில் கோபிநாத் இருக்கும் ரெமுனா கிராமத்திற்கு வந்தார். மாதவேந்திரபுரி தெய்வத்தின் அழகை கண்டு மெய் சிலிர்த்தார். பொதுமக்கள் இறைவனை தரிசனம் செய்த கோயிலின் முற்றத்தில் மாதவேந்திரபுரி மிகுந்த அன்புடன் ஸ்ரீ கோபிநாதரின் மகிமையை பாடி ஆடத் தொடங்கினார். மாதவேந்திரபுரி அர்ச்சகரிடம் கேட்டார், தெய்வத்திற்கு என்ன வகையான உணவு வழங்கப்படுகிறது? நான் இவற்றை கற்றுக்கொண்டு கோபாலிடம் கொண்டு வந்து என் கோபால்ஜிக்கு தயார் செய்வேன். மாலையில் கீர் பிரசாதம் இருப்பதாக அர்ச்சகர் தெரிவித்தார். அவர் பேசிக் கொண்டிருந்த போது பூசாரி 12 மண்பானைகளின் காணிக்கையை இறைவனின் பலிபீடத்தின் மீது கொண்டு வந்தார். பானைகளின் இனிப்பு அரிசி, அதாவது கீர் என்ற அமிர்த கேலி இருந்தது. இந்த கீர் உலகம் முழுவதும் கோபிநாத் கீர் என்று கொண்டாடப்படுகிறது. மேலும் இது உலகில் வேறு எங்கும் வழங்கப்படுவதில்லை. மேலும் மாதவேந்திரபுரி, நான் ஒரு சிறிய பகுதியை மட்டும் சுவைத்து இதே போன்ற தயாரிப்பை கோபாலின் மகிழ்ச்சிக்காக தயார் செய்யலாம் யோசித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று தான் குற்றம் செய்ததை உணர்ந்தார். கோபிநாத்துக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு முன் தான் அதை ருசிக்க எண்ணினேன் என்ற குற்ற உணர்வுடன் மிகவும் மோசமாக உணர்ந்தார். அந்த நேரத்தில் மணியடிக்க ஆரத்தி தொடங்கியது. ஆரத்திக்கு பிறகு மாதவேந்திரபுரி பணிந்து வணங்கிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அந்த இடத்தை விட்டு ரொம்ப அவர் வந்து we felt bad. பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து டேஸ்ட் பார்க்க அவர் கிராமத்தில் கிராமத்தில் உள்ள ஒரு காளி சந்தைக்கு சென்றார். அவர் தனது குற்றத்தை உணர்ந்து வெறுமெனே அமர்ந்தார். ஒரு உண்மையான வைஷ்ணவராக அவர் தன்னை ஒருபோதும் மேம்பட்டவராக கருதவில்லை. அவர் தன்னை ஒரு சாதாரணமான மனிதராகவே கருதினார். மேலும் கோபாலை மகிழ்விப்பதற்காக மட்டுமே அவர் கருதினார். ஆனால் அவரோ தன்னை இறைவனின் சொத்தை அனுபவிக்கும் ஒரு பழிவாங்கும் நவபக்தன் என்று எண்ணினார். எனவே இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து தன்னை தூய்மைப்படுத்துவதற்காக சந்தைக்கு சென்றார். பூசாரி தனது கடமைகளை முடித்துவிட்டு கோபிநாத்தை ஓய்வெடுக்க வைத்துவிட்டு அவரும் ஓய்வெடுக்க சென்றார். ஆனால் அவர் கனவில் கோபிநாத் தோன்றி, தயவு செய்து எழுந்து கோவிலின் கதவை திற. சந்நியாசி மாதவேந்திரபுரிக்கு ஒரு பானை இனிப்பு சாதம் வைத்துள்ளேன். இந்த இனிப்பு சாதம் என் திரைக்கு பின்னால் இருக்கிறது. என் தந்திரத்தால் நீ அதை பார்க்கவில்லை. காலியான சந்தையில் மாதவேந்திரபுரி என்ற சந்நியாசி அமர்ந்திருக்கிறான். தயவு செய்து அதை எடுத்து அவரிடம் கொடுங்கள். பூசாரி உடனே படுக்கையில் இருந்து எழுந்து குடித்துவிட்டு கோயிலுக்கு சென்றான். அங்கு அவர் தெய்வத்தின் திரைக்கு பின்னால் ஒரு கீர்பானை மறைத்து வைத்திருப்பதை கண்டார். அவர் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார். பின்னர் அவர் காலியாக இருந்த சந்தைக்கு சென்று ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மூலையிலும் மாதவேந்திரபுரியின் பெயரை கூப்பிடத் தொடங்கினார். மாதவேந்திரபுரி என்ற பெயரை கேட்டதும் அவர் வெளியே வந்து பூசாரியை அடையாளம் கண்டு கொண்டார். மாதவேந்திரபுரிக்கு பூசாரி சாஷ்டாங்கமாக வணக்கம் செலுத்தி கோபிநாத்தே அவருக்காக கீரை திருடியதாக கூறினார். பின்னர் இதற்கு பிறகு அவர் பானையை கழுவி அதை
பின்னர் மாதவேந்திரபுரி கிருஷ்ணர் அளித்த இனிப்பு அரிசியை மிகுந்த பரவசத்துடன் அன்புடன் சாப்பிட்டார். இதற்கு பிறகு அவர் பானையை கழுவி அதை துண்டுகளாக உடைத்து தன்னுடன் எடுத்து செல்வதற்காக தனது துணியில் காய வைத்தார். பின்னர் ஜெகநாதபுரிக்கு தனது பயணத்தை செல்வதற்காக தொடங்கினார். அவர் ஒரு சிறப்பு பரம்ஹன்ச வைஷ்ணவராக மிகவும் பிரபலமானவராக மாற விரும்பவில்லை. அவர் மிகவும் சாதாரண நிலையில் இருக்க விரும்பினார். ரகசியமாக கிருஷ்ணரை தனது இதயத்தில் வணங்கினார். நடந்து நடந்து கடைசியாக ஜெகநாதபுரியை அடைந்தார். மேலும் அவர் ஜெகநாத்புரியை அணுகிய போது அவர் கடவுளின் அன்பின் பெரும் பரவசத்தில் மூழ்கினார். மாதவேந்திரபுரி ஜெகநாதபுரிக்கு வந்தபோது சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் அவருடைய புகழை அறிந்திருந்தனர். உண்மையில் அவர் ஜெகநாதபுரிக்கு செல்லும் ஒவ்வொரு வழியிலும், ஒவ்வொரு நகரத்திலும், ஒவ்வொரு கிராமத்திலும் அவர் வருவதற்கு முன்பு அவருடைய புகழ் ஏற்கனவே எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட்டது. அவர்கள் அனைவரும் அவரை புகழ்ந்து கொண்டாடினர். மாதவேந்திரபுரி தனது நற்பெயருக்கு பயந்து ரெமுனாவை விட்டு ஓடிவிட்டார். ஆனால் கடவுளின் அன்பினால் கொண்டு வரப்படும் புகழ் மிகவும் உன்னதமானது. அது பக்தனுடன் பின்வருமாறு செல்கிறது. மாதவேந்திரபுரி ஜெகநாதபுரியை விட்டு வெளியேற விரும்பினார். ஏனென்றால் மக்கள் அவரை ஒரு சிறந்த பக்தராக கருதினர். ஆனால் கோபாலுக்கு சந்தனம் கிடைப்பதே தனது சேவை என்றும் ஜெகநாதபுரியில் தான் இருக்க வேண்டும் என்பதுதான் சந்தனம் கிடைக்க வழி என்றும் அவருக்கு தெரியும். அதனால் கோபாலுக்கான சேவையின் நிமித்தம் அவர் இந்த மரியாதை அனைத்தையும் பொறுத்து கொள்கிறார். மாதவேந்திரபுரி பகவான் ஜெகநாதரின் அடியார்களிடமும் அங்கிருந்த அனைத்து பெரிய பக்தர்களிடமும் கோபால் தோன்றிய கதையை சொன்னார். மேலும் அவர் கனவை பற்றி கூறினார். அதனால் அவருக்கு உதவியாக சந்தனக்கட்டைகளை சேகரித்து அருமையாக ஏற்பாடு செய்தனர். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர்கள் அதை சேகரிக்க முயன்றனர். மேலும் அரசு அதிகாரிகளுடன் பழகியவர்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் சேகரித்த கற்பூரம் மற்றும் சந்தனத்தை கொடுத்தனர். ஒரு பிராமணனும் ஒரு வேலைக்காரனும் மாதவேந்திரபுரிக்கு சந்தன மரத்தை எடுத்து செல்வதற்காக கொடுக்கப்பட்டனர். சில நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் ரெமுனாவை அடைந்து கோபிநாத் கோவிலுக்கு சென்றார். இறைவனின் தாமரை பாதங்களில் பலமுறை வணக்கம் செலுத்தினார். பூசாரி மீண்டும் மாதவேந்திரபுரியை கண்டதும் மரியாதை செலுத்தி அவருக்கு இனிப்பு அரிசி பிரசாதம் கொடுத்து சாப்பிட வைத்தார். அன்றிரவு மாதவேந்திரபுரி ஓய்வெடுத்தார். ஆனால் இரவின் முடிவில் அவர் மற்றொரு கனவு கண்டார். கோபால் மீண்டும் தன் முன் வருவதை கனவில் கண்ட மாதவேந்திரபுரி, ஓ மாதவேந்திரபுரி, நான் ஏற்கனவே சந்தனம் கற்பூரம் எல்லாம் பெற்றுவிட்டேன் என்றார். பிருந்தாவனத்து கோபால் அவனிடம் பேசுகிறான். இப்போது வெறும் கற்பூரத்துடன் அனைத்து சந்தனத்தையும் சேர்த்து அரைத்து அது முடியும் வரை தினமும் கோபிநாத்தின் உடலில் பூசவும். என் உடலுக்கும் கோபிநாத்தின் உடலுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, அவை ஒன்றுதான். எனவே கோபிநாத்தின் உடலில் சந்தனத்தை பூசினால் இயற்கையாகவே என் உடம்பிலும் பூசுவீர்கள். இதனால் என் உடலின் வெப்பம் குறையும். என் உத்தரவின்படி செயல்பட நீங்கள் தயங்கக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்து தேவைக்கேற்ப செய். இந்த அறிவுரைகளை கூறிவிட்டு கோபால் மறைந்தார். உடனே மாதவேந்திரபுரி கொண்டு கோபிநாதரின் அடியார்களை அழைத்து, கோபாலனுக்காக நான் பிருந்தாவனத்தில் கொண்டு வந்த கற்பூரம் மற்றும் சந்தனத்தை கோபிநாதரின் உடலில் பூசவும். இதை தினமும் தவறாமல் செய்யுங்கள். சந்தன கூழை அதன் மேல் தடவினால் கோபிநாத்தின் உடல் குளிர்ச்சி அடையும். கோபிநாதரின் அடியார்கள் இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். கோடை காலம் என்பதால் வெயில் அதிகமாக இருந்தது. அதனால் மாதவேந்திரபுரி தனது 2 உதவியாளர்களை தொடர்ந்து சந்தனத்தை அரைக்க மேலும் 2 உதவி செய்தார்கள். சந்தனத்தை மட்டும் அரைத்து கோபிநாத்துக்கு காணிக்கை செலுத்துவதுதான் அவர்களின் சேவையாகும். இவ்வாறு தினமும் கோபிநாத்தின் உடல் முழுவதும் சந்தன கூழால் மூடப்பட்டிருக்கும். அத்துடன் மாதவேந்திரபுரி சேகரித்து வைத்த மொத்த சந்தன கற்பூர கலவை முடியும் வரை அங்கேயே இருந்தார். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு
மாதவேந்திரபுரியின் பெருமைகளை தனிப்பட்ட முறையில் புகழ்ந்து கிருஷ்ணரிடம் அவர் கொண்ட அன்பின் பண்புகளை விவரிக்கும் அற்புதமான கதையை சொன்னார். நிச்சயமாக அந்த கோபால் மற்றும் கோபிநாத்தை விட வித்தியாசமில்லாத சைத்தன்ய மகாபிரபு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் மற்றும் அவரது பக்தரின் பெருமைகளை விவரித்து மகிழ்ந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், மாதவேந்திரபுரி மிகவும் அதிர்ஷ்டசாலி. கிருஷ்ணர் அவர் முன் தோன்றி பால்வார்க்கும் வடிவில் 3 முறை இறைவன் மாதவேந்திரபுரிக்கு கனவில் கட்டளையிட்டார். மாதவேந்திரபுரியின் அன்பான விவகாரங்களால் கடமைப்பட்டவர் பகவான் கிருஷ்ணர் தானே கோபாலனாக தோன்றி அவனது சேவையை ஏற்று உலகம் முழுவதையும் விடுவித்தார். மாதவேந்திரபுரியின் நிமித்தம் கோபிநாதர் இனிப்பு சோற்றை திருடியதால் அவர் கீர்சோரா கோபிநாத் என்று அழைக்கப்பட்டார். இன்று வரை இந்த கோயிலின் பெயர் கீர்சோரா கோபிநாத், அதாவது இனிய அரிசியை திருடிய திருடன். மாதவேந்திரபுரியின் நிலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் அவரது காதல் இந்த உலகில் தனித்துவமானது. மாதவேந்திரபுரி மாதவாச்சாரிய சம்பிரதாயத்தில் தோன்றி தீட்சை எடுத்தாலும் ராதை கிருஷ்ணரின் தாம்பத்திய காதல் பற்றிய புரிதலும் தன் இதயத்தில் தன் மன வாழ்க்கையின் எழுச்சியும் ஸ்ரீ மாதவேந்திரபுரி உலகுக்கு வெளிப்படுத்தும் வரை இந்த சம்பிரதாயத்தில் தோன்றியதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இன்னும் இருக்கா? சாரி, இதுக்கு நேரம் இல்லைன்னா நம்ம பினிஷ் பண்ணலாம். ஏன்னா 9 மணி ஆகுது. இல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா இது வந்து 2 பேஜோ 3 பேஜ் தான் இருக்கு. படிக்க போறா ரம்யா மாதாஜி? படிச்சிடலாமா? இது வேற ஸ்டோரி. இது என்ன பேரு? ஹரிதாஸ் தாக்கூர் மற்றும் ராமச்சந்திர கான் ஆகியோரின் கதை. ஸ்ரீ சைத்தன்ய சரிதா மிருதத்திலிருந்து ஒரு நல்ல கதை. ஹரிதாச தாகுரா தனது வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு பெனா போல காட்டில் சிறிது காலம் தங்கினார். அங்கு ஒரு குடிசையை கட்டி ஒரு துளசி செடியை நட்டு துளசியின் முன் தினமும் 3 லட்சம் முறை இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பார். அவர் தனது உடல் பராமரிப்புக்காக ஒரு பிராமணரின் வீட்டிற்கு சென்று உணவு பிச்சை எடுப்பார். அவர் ஆன்மீக ரீதியில் மிகவும் செல்வாக்கு பெற்றவராக இருந்தார். அண்டை மக்கள் அனைவரும் அவரை வணங்கினர். அந்த மாவட்டத்தின் ஜமீன்தாராக ராமச்சந்திர கான் என்ற நில உரிமையாளர் இருந்தார். அவர் வைஷ்ணவர்களின் மீது பொறாமை கொண்டிருந்தார். எனவே அவர் ஒரு பெரிய நாத்திகராக இருந்தார். ஹரிதாஸ் தாக்கூராவுக்கு இப்படிப்பட்ட மரியாதை அளிக்கப்படுவதை பொறுத்து கொள்ள முடியாத ராமச்சந்திர கான் அவரை இழிவுபடுத்த பல்வேறு வழிகளில் திட்டமிட்டார். எந்த வகையிலும் ஹரிதாஸ் தாக்கூரா நடத்தையில் அவரால் எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அவர் உள்ளூர் விபச்சாரிகளை அழைத்தார் மற்றும் அவரது புனிதத்தை இழிவுபடுத்தும் திட்டத்தை தொடங்கினார். இரவில் விபச்சாரி மிகவும் கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்து கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஹரிதாச தாக்கூராவின் குடிசைக்கு சென்றாள். துளசி செடியை வணங்கிவிட்டு ஹரிதாச தாக்கூராவின் வாசலுக்கு சென்று அவருக்கு வணக்கம் செலுத்தி அங்கேயே நின்றாள். கதவின் வாசலில் அமர்ந்து அவனிடம் மிகவும் இனிமையான வார்த்தைகளால் பேசினாள். உங்களுடன் ஐக்கியமாக இருக்க ஆவலாக உள்ளேன். அதற்கு ஹரிதாஸ் தாக்கூரா, நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நான் என் மணிகளில் எனது வழக்கமான சுற்றுகளை பாடி முடிக்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். இதை கேட்டு விபச்சாரி அங்கேயே அமர்ந்திருந்தாள். அதே நேரத்தில் ஹரிதாச தாக்கூரார் தனது மணிகளில் முழக்கமிட்டுக் கொண்டிருந்தார். பொழுது விடிந்ததும் அவள் ராமச்சந்திர கான் முன் வந்து எல்லா செய்திகளையும் அவனுக்கு தெரிவித்தாள். இன்று ஹரிதாஸ் தாக்கூரா என்னுடன் மகிழ்வதாக உறுதியளித்துள்ளார். நிச்சயமாக நான் அவருடன் ஐக்கியம் அடைவேன். மறுநாள் இரவு அந்த விபச்சாரி மீண்டும் வந்த போது ஹரிதாச தாக்கூரா அவளுக்கு பல உறுதிமொழிகளை அளித்து வழக்கமான உச்சரிப்பு முடியும் வரை தயவு செய்து உட்கார்ந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தின் உச்சரிப்பை கேளுங்கள் என்றார். அவளும் துளசி செடிக்கும் ஹரிதாச தாக்கூராவுக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு வாசலில் அமர்ந்தாள். ஹரிதாச தாக்கூரா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பை கேட்டு அவளும் ஓ மை லார்ட் ஹரி, ஓ மை லார்ட் ஹரி என்று கோஷமிட்டாள். இரவு முடிந்ததும் பரத்தையர் அமைதியின்றி இருந்தார்.
இதை கண்ட ஹரிதாஸ் தாக்கூர் அவளிடம் பின்வருமாறு பேசினார். ஒரு மாதத்தில் 10 மில்லியன் நாமங்களை ஜபிப்பதாக நான் சபதம் செய்துள்ளேன். இன்று முடிக்க முடியும் என்று நினைத்தேன், ஆனால் இன்னும் முடிக்கவில்லை. நாளை நான் நிச்சயமாக முடிப்பேன். அப்போது நான் உங்களுடன் முழு சுதந்திரத்துடன் மகிழ்வது சாத்தியமாகும். விபச்சாரி ராமச்சந்திர கானிடம் திரும்பி வந்து நடந்ததை தெரிவித்தாள். மறுநாள் அவள் முன்னதாகவே மாலையின் தொடக்கத்தில் வந்து ஹரிதாஸ் தாக்கூராவுடன் தங்கினாள். துளசி செடிக்கும் ஹரிதாஸ் தாக்கூராவுக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு அறையின் வாசலில் அமர்ந்தாள். இவ்வாறு அவள் ஹரிதாஸ் தாக்கூராவின் மந்திரங்களை கேட்க ஆரம்பித்தாள். மேலும் அவளும் தனிப்பட்ட முறையில் இறைவனின் புனித நாமமான ஹரி ஹரி என்று உச்சரித்தாள். இன்று நான் என் மந்திரத்தை முடிக்க முடியும் என்று ஹரிதாஸ் தாக்கூரா அவளிடம் தெரிவித்தார். ஹரிதாஸ் தாக்கூரா பாடும்போது இரவு முடிந்தது. ஆனால் அவரது சங்கமத்தால் விபச்சாரியின் மனம் மாறிவிட்டது. இப்போது சுத்திகரிக்கப்பட்ட விபச்சாரி ஹரிதாச தாக்கூராவின் தாமரை காலில் விழுந்து ராமச்சந்திர கான் அவரை மாசுபடுத்த தன்னை நியமித்ததாக ஒப்புக்கொண்டார். நான் ஒரு விபச்சாரியின் தொழிலை எடுத்ததால் நான் எல்லையற்ற பாவச் செயல்களை செய்தேன். என் ஆண்டவரே, என் மீது கருணை காட்டுங்கள். வீழ்ந்து கிடக்கும் என் ஆன்மாவை விடுவிக்கவும். அதற்கு பதிலளித்த ஹரிதாஸ் தாக்கூரா, ராமச்சந்திர கானின் சதி பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். அவன் ஒன்றும் அறியாத முட்டாள். ராமச்சந்திர கான் எனக்கு எதிராக தனது சூழ்ச்சியை திட்டமிடும் நாளில் நான் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேறி இருப்பேன். ஆனால் நீங்கள் என்னிடம் வந்ததால் நான் உங்களை விடுவிக்க 3 நாட்கள் இங்கு தங்கியிருந்தேன். விபச்சாரி, தயவு செய்து என்னுடைய ஆன்மீக குருவாக செயல்படுங்கள். பௌதீக இருப்பிலிருந்து விடுபடுவதற்கான எனது கடமையை எனக்கு அறிவுறுத்துங்கள். அதற்கு ஹரிதாஸ் தாக்கூரா, உடனே வீட்டுக்கு சென்று உங்களிடம் உள்ள சொத்துக்களை பிராமணர்களுக்கு பங்கிட்டுக் கொடுங்கள். பிறகு மீண்டும் இந்த அறைக்கு வந்து கிருஷ்ண உணர்வில் எப்போதும் இங்கேயே இருங்கள். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி பிரார்த்தனை செய்து வழிபடுங்கள். இந்த வழியில் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் அடைக்கலம் பெறும் வாய்ப்பை நீங்கள் விரைவில் பெறுவீர்கள். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்கும் செயல்முறையை பற்றி விபச்சாரிக்கு அறிவுறுத்திய பிறகு ஹரிதாஸ் தாக்கூரா எழுந்து நின்று ஹரி ஹரி என்று தொடர்ந்து உச்சரித்தார். அதன் பிறகு விபச்சாரி தனது ஆன்மீக குருவின் கட்டளையை பின்பற்றி தன்னிடம் இருந்த வீட்டு சொத்துக்களை பிராமணர்களுக்கு பங்கிட்டாள். விபச்சாரி வைணவ கொள்கைகளின்படி தலையை சுத்தமாக மொட்டையடித்து ஒரே ஒரு துணியுடன் அந்த அறையில் தங்கினாள். அவள் ஆன்மீக குருவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம் முறை உச்சரிக்க ஆரம்பித்தாள். அவள் இரவும் பகலும் முழுவதும் கோஷமிட்டாள். அவள் ஆன்மீக குருவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி துளசி செடியை வணங்கினாள். தவறாமல் சாப்பிடுவதற்கு பதிலாக அவள் பிச்சையாக பெற்ற உணவை மென்று சாப்பிட்டாள். எதுவும் வழங்கப்படாவிட்டால் அவள் விரதம் இருப்பாள். இவ்வாறு சிக்கனமாக உண்பதாலும் உண்ணாவிரதத்தாலும் அவள் தன் புலன்களை வென்றாள். அவளுடைய புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் அவளிடத்தில் கடவுளின் அன்பின் அறிகுறிகள் தோன்றின. இதனால் விபச்சாரி கொண்டாடப்படும் பக்தரானார். அவள் ஆன்மீக வாழ்வில் மிகவும் முன்னேறினாள். மேலும் பல உறுதியான வைஷ்ணவர்கள் அவளை பார்க்க வருவார்கள். விபச்சாரியின் உன்னத குணத்தை கண்டு அனைவரும் வியந்தனர். அனைவரும் ஹரிதாச தாக்கூராவின் செல்வாக்கை புகழ்ந்து அவருக்கு வணக்கம் செலுத்தினர். ஹரிதாஸ் தாக்கூராவை தொந்தரவு செய்ய ஒரு விபச்சாரியை தூண்டியதன் மூலம் ராமச்சந்திர கான் அவரது தாமரை பாதங்களில் ஒரு குற்ற விதையை முளைக்கச் செய்தார். இந்த விதை பின்னர் ஒரு மரமாக மாறியது. அது காய்ந்தவுடன் ராமச்சந்திர கான் அதன் பழங்களை சாப்பிட்டார். ராமச்சந்திர கான் இயல்பாகவே பக்தி இல்லாதவர். இப்போது ஹரிதாச தாக்கூராவின் தாமரை பாதங்களை புண்படுத்தியதால் அவர் ஒரு பேய் நாத்திகர் போலானார். நீண்ட காலமாக வைணவ வழிபாட்டை நிந்தித்தாலும் பக்தர்களை அவமதித்தாலும் அவர் தனது அவமானகரமான செயல்களின் பலனை இப்போது பெற்றார். ராமச்சந்திர கானின் வணிகம் கேள்விக்குறியாக இருந்தது. அவர் அரசாங்கத்திற்கு வருமான வரி செலுத்துவதை தவிர்க்க முயன்றார். இதனால் அரசாங்கத்தின் நிதியமைச்சர் கோபமடைந்து அவரது இல்லத்திற்கு வந்தார். அவர் ராமச்சந்திர கானை கைது செய்தார். பின்னர் மறுநாள் ராமச்சந்திர கானின் பதவி, செல்வம் மற்றும் பின்பற்றுபவர்கள் பறிபோயின.
பல நாட்களாக கிராமம் வெறிச்சோடி காணப்பட்டது. ஒரு மேம்பட்ட பக்தன் எங்கு அவமதிக்கப்பட்டாலும் அந்த தவறுக்காக முழு நகரமும் அல்லது இடமும் பாதிக்கப்படுகிறது. கிருஷ்ணா ரொம்ப நல்லா படிச்சேன் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சேன். இதுதான் லாஸ்ட். ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி, ஐம் ரியலி ஹாப்பி. ஓகே, இது வந்து லாஸ்ட் என்ன பார்த்தோம்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பார்த்தோம், கிருஷ்ணரை அணுகும் வழிகளை பார்த்தோம், அண்ட் கடைசியில பிரத்யேக பக்தியின் இனிமை இதெல்லாம் பார்த்து இன்னைக்கு கிளாஸ் முடித்து விட்டோம். ஒரே ஒரு செகண்ட், ஐம் ரியலி வெரி சாரி ஃபார் ஸ்டாப்.